कृष्ण गुरगाई प्रेमे तको चैतन्य निताई। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। नमस्कार माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। प्रणाम हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा राधिका माँ। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। वणक्कम माता जी। वणक्कम माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। வாழ்க வளமுடன் माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा। नो उषा। ஆமா உஷா மாதா जी இல்ல. Okay ma'am, I'll log out ma'am, you can go ahead. Hare Krishna. Thank you माता जी। நாளைக்கு நான் சொல்றேன் माता जी அந்த மூணையும். Okay. Hare Krishna. हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। नमो श्लोकम 5 माता जी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवारी। जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा। जय गोपी जन वल्लभ यशोदनंदन ब्रज जन रंजन। यशोदनंदन ब्रज जन रंजन। यमुना तीरा
यमुनतीरावनचारि यमुनतीरा वनचारी जय राधमाधव बिहारी जय राधा बिहारी जय राधमाधव कुंज बिहारी जय राधा माधव बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी जय राधमाधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी हरे कृष्णा माता जी सो நேற்று வரைக்கும் நாம எஸ் ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माता जी नमस्कार நமஸ்காரம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஸோ இப்போ நாம் நேற்று வரைக்குமே பரம உரிமையாளர் யார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம் இல்லையா ஸோ மேலும் இப்போ அந்த கண்டினியூவேஷன் இப்போ வரக்கூடிய சாப்டர்ஸ் எல்லாமே ரொம்பவுமே டெக்னிக்கலா தான் இருக்கும். அதனால புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டவுட் இருந்தா அப்பப்பவே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தப்பு ஒன்றும் கிடையாது, மாதாஜி தப்பா நினைச்சுப்பாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இப்ப புரிஞ்சாதான் அதுக்கப்புறம் அடுத்து வர்றது எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா எல்லாமே உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். ஓகே, அத ஏவ சைன சித்தம் பிரசக்தம் அசதாம் பதிஹி பக்தி யோகேன தீவ்ரேன விரக்தயா சாத நயேத்வரம். எஸ், பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी.
अद एव चैन सिद्धं प्रसक्त मसतां पति भक्ति योगेन तीव्रेन विरक्त्या च नयेत्वरम् अद एव அதனால் சனை படிப்படியாக சித்தம் மனம் உணர்வு நிலை பிரசக்தம் பற்றுடைமை அசதாம் ஜட இன்பங்களின் பதி வழியில் பக்தி யோகேன பக்தி தொண்டால் தீவிரேன மிகவும் தீவிரமாக விரக்காய பற்று இல்லாமல் ச மற்றும் நயேத் அவர் எடுத்து வருதல் வேண்டும் வசம் கட்டுப்பாட்டின் கீழ் மொழிபெயர்ப்பு மண்ணுலக இன்பத்தில் பற்று கொண்டு மாசடைந்து கிடக்கும் உணர்வு நிலையை இக உலக பற்றின்றி மிகவும் தீவிர இறைபக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது ஒவ்வொரு கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவின் கடமையாகும். அப்போதுதான் அவருடைய மனம் மற்றும் உணர்வு நிலை முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். பொருளுரை ஈடுபேற்றின் வழிமுறைகள் இந்த பதத்தில் மிகவும் அழகாக விளக்கப்பட்டுள்ளன. ஒருவர் இயற்கையால் கட்டுப்படுத்தப்பட காரணம் அவர் தன்னை அனுபவிப்பவராக, உரிமை பெற்றவராக அல்லது எல்லா உயிர்களின் நண்பராக நினைப்பதுதான். இந்த போலி எண்ணமே புலன் இன்பம் பற்றி ஆழ்ந்த சிந்தனையின் விளைவாகும். ஒருவர் அவருடைய நாட்டு மக்களுக்கு, சமுதாயத்திற்கு அல்லது மனித இனத்திற்கு சிறந்த நண்பராக தன்னை நினைக்கும் பொழுது அவர் பல்வேறு தேசியஞ்சார்ந்த மனித இனத்தை நேசிக்கும் பண்புள்ள, பிறர்க்கென உழைக்கும் கோட்பாட்டினை உடைய செயல்களில் ஈடுபடுவார். இவை எல்லாம் புலன் திருப்தியில் அதிக கவனம் என்பதாகும். தேச தலைவர் அல்லது மனித இன இயற்பண்பாளர் எனப்படுபவர் ஒவ்வொருவருக்கும் தொண்டு புரிவதில்லை. அவர் தன் புலன்களுக்கு மட்டுமே தொண்டு புரிகிறார். அது உண்மையாகும். ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் உலக இயற்கையின் மயக்கத்தால் மனம் குழம்புகிறார். அதனால் ஒருவர் மிகவும் சீரிய முறையில் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று இந்த பதத்தில் பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், ஒருவர் தான் உரிமையாளர், கொடையாளர், நண்பர் அல்லது அனுபவிப்பவர் என்று நினைக்க கூடாது. உண்மையாக அனுபவிப்பவர் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரே என்று அவர் எப்போதும் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதுவே பக்தி யோகத்தின் அடிப்படை தத்துவமாகும். ஒருவர் இந்த 3 தத்துவங்கள் பற்றி உறுதியாக நம்ப வேண்டும். கிருஷ்ணரே உரிமையாளர், கிருஷ்ணரே அனுபவிப்பவர், கிருஷ்ணரே நண்பர் என்று ஒருவர் எப்போதும் நினைக்க வேண்டும். இந்த தத்துவங்களை அவர் புரிந்து கொள்வது மட்டும் அல்லாமல் அவர் மற்றவர்களையும் நம்ப வைக்க முயற்சிக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வு நிலையை பரப்ப வேண்டும். ஒருவர் அம்மாதிரி பகவானின் பக்தி தொண்டில் சீரிய முறையில் ஈடுபட்டவுடன் இயல்பாகவே இயற்கையின் மீது போலியாக உரிமை கோரும் மனப்பாங்கு மறைகிறது. அந்த பற்றின்மை வைராக்கியமாகும். உலக தலைமை என்று அழைக்கப்படுவதில் ஆழ்ந்திருப்பதற்கு பதிலாக ஒருவர் கிருஷ்ண உணர்வு நிலையில் ஈடுபடுகிறார். அதுவே உணர்வு நிலையின் கட்டுப்பாடான உணர்வு நிலையாகும். யோக முறை புலன்களை கட்டுப்படுத்துவதை தேவையானதாக்குகிறது. யோக இந்திரிய சம்யம புலன்கள் எப்போதும் சுறுசுறுப்புடன் இருப்பதால் அவற்றின் செயல்கள் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். ஒருவரால் அந்த செயல்களை நிறுத்த முடியாது. ஒருவர் புலன்களின் செயல்களை செயற்கையான முறையில் நிறுத்த விரும்பினால் அவரது முயற்சி தோல்வியடையும். யோக முறையால் தன் புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்த சிறந்த யோகியான விஸ்வாமித்திரர் மேனகியின் அழகுக்கு பலியானார். அது போன்ற பல நிகழ்ச்சிகள் உள்ளன. ஒருவரின் மனம் மற்றும் உணர்வு நிலை முழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அன்றி புலன் நுகர்ச்சி ஆசைகளால் ஆக்கிரமிக்கப்படும் வாய்ப்பு எப்போதும் உள்ளது. இந்த பதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒரு கருத்து மிகவும் முக்கியமானது. பிரசக்தம் அசதாம் பித. மனம் எப்போதும் அசத்தால், தற்காலிக பூவுலக இருப்பால் கவரப்படுகிறது. மிக பழமையான காலத்திலிருந்தே நாம் இயற்கையுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தால் நாம் இந்த தற்காலிக உலக இயல்புக்கு பழக்கப்பட்டு விட்டோம். மனமானது பகவானின் நிலைத்த தாமரை திருவடிகளில் பதிக்கப்பட வேண்டும். சவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. ஒருவர் பின்னர் எல்லாம் நன்றாக இருக்கும். இவ்வாறு பக்தி யோகத்தின் சீரிய தன்மை இங்கு வலியுறுத்தப்படுகிறது.
Hare Krishna Mataji. Thank you very much, Mataji. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நாம இந்த பதத்துல ரொம்ப அடிச்சு இந்த யாராவது ஒரு பக்தியின் தரப்புல வந்து செல்வதற்கு பற்றி கேட்டாங்கன்னாக்கா நம்ம இந்த ஸ்லோகத்தை அழகா எடுத்துரைக்கலாம். நம்ம நிலை என்ன, நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், எவ்வாறு வாழக்கூடாது இல்லையா? சோ எதற்காக அவ்வாறு வாழக்கூடாது, அது யாருக்கு நன்மை, இப்படி எல்லா கருத்துக்களுமே இந்த ஒரு ஸ்லோகத்துல வந்து அடங்கியிருக்கு இல்லையா? அத ஏவ சைன சித்தம் பிரசக்தமசதாம் பதிஹி பக்தி யோகேன தீவ்ரேன விரக்தயா சானயேத்வரம். அத ஏவ அதனால், தனை படிப்படியாக சித்தம் மனது, உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ் இல்லையா, அதாவது ஜீவன் வாழ்கின்ற நிலை, பிரசக்தம் பற்றுடைமை, அசதாம் ஜட இன்பங்களின் பதி வழியில், பக்தி யோகேன பக்தி தொண்டால், தீவிரேன மிகவும் தீவிரமாக, விரக்தையா பற்றில்லாமல், சா மற்றும் நயேத் அவர் எடுத்து வருதல் வேண்டும். சோ வசம் கீழ்ப்பாட்டின் கீழ். ரொம்ப மொழிபெயர்ப்பு ரொம்ப அற்புதமான டிரான்ஸ்லேஷன் இது. அதாவது மண்ணுலக இன்பத்தில் பற்றுக்கொண்டு, நம் மண்ணுலக இன்பங்கள்ல பற்றுக்கொண்டாலே நமக்கு கலங்கங்கள் என்பது தானா வந்து சேரும் இல்லையா? மாசு எனக்கூடிய, அதாவது அழுக்கு என்பது கண்டிப்பா, அதாவது லேயரா வந்து ஃபார்ம் ஆயிடும். மாசு அடைந்து கிடக்கும், அதாவது எதன் மேல, அந்த ஜீவன் மேல வந்து லேயர், அவுட்டர் கவர் இல்லையா? முதல்ல ஆன்மா, அதுக்கு மேல வந்து சூக்ஷ்ம உடல், அந்த சூக்ஷ்ம உடல் மேலதான் இத்தனையுமே இருக்கும். சோ அது அகங்காரத்தினுடைய ரூபத்திலையும் இல்லையா, மனசு மற்றும் வந்து புத்தி, இது இரண்டும் அகங்காரத்தினுடைய வெளிப்பாட்டுல செயல்பட ஆரம்பிக்கும். எந்த அடிப்படையில்? இந்த 6 விதமான இயல்புகள் என்னது? காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம். இந்த 6த்தினுடைய ஆளுமையின் கீழே வந்து இந்த அகங்காரத்தை வெளிப்படுத்தி புத்தியையும் மனதையுமே அவ்வாறு இட்டு செல்லும். அப்போ நாம இந்த பிரபஞ்சத்துல வந்து அன்னெசரியா இருக்க தேவையற்றது எல்லாமே, எதனால் இதெல்லாம் செயல்படுகின்றது என்றால், இந்த ஆத்மா வந்து இந்த பௌதீகத்தின் தரப்பில் ஈர்க்கப்படுவதால், எதையோ ஒரு, அதாவது ஒரு தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வர்றதுனால இதெல்லாமே வந்து இயங்க ஆரம்பிக்கும். ஆத்மா என்ன செய்கின்றது? இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களின் மீது தன்னுடைய பார்வையை செலுத்துகிறது. அது வேண்டும் என்ற ஒரு உணர்வை மட்டும்தான் அது ஏற்படுத்துது தவிர, மற்றபடி ஆன்மா எந்த இதுலயுமே ஆக்ஷன்ல இறங்குறது கிடையாது. ஆனா செயல்படுவது எல்லாம் எது? புத்தி, மனசு இல்லையா, அகங்காரம், இந்த 6 பண்புகள் கீழே எல்லாம் வந்து இந்த புலன்கள் எல்லாம் சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கிறது. அதுதான் இந்த இக உலக பற்றின்றி உணர்வு நிலையை வந்து நாம் எவ்வாறு எடுத்து செல்ல வேண்டும்னா, இந்த பௌதிக உலக பற்றின்றி, பௌதிகத்தின் மேல் இருக்கக்கூடிய, அதாவது இந்த வஸ்துக்கள் மீது பற்றின்றி மிகவும் தீவிரமாக, ஒன்று நாம பௌதிகத்துல இருந்து ஆன்மீகத்தின் தரப்பில் செல்லவே முடியாது. ஆன்மீகத்திலிருந்தா பௌதிகத்தை நாம பக்குவமாக கையாளலாம். சோ இத நம்ம மைண்ட்ல எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். சோ தீவிர இறைபக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது, அதனால என்ன ஆகும்னாக்கா, ஒவ்வொரு கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவினுடைய கடமை இதுதான். இட் இஸ் a டியூட்டி ஆஃப் a சோல் இல்லையா? அதாவது கண்டிஷன் சோலுடைய டியூட்டி என்னன்னாக்கா, நாம வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை, அதாவது இந்த பௌதிக வளங்கள் மீது இருக்கக்கூடிய நம்முடைய பற்றுதலை எல்லாம் மடைமாற்றி நாம் எதன் தரப்பில் எடுத்து செல்ல வேண்டும்? பக்தியின் தரப்பில் எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய முதன்மை கடமை. அவ்வாறு எடுத்து செல்வதால் நாம பக்குவம் அடைகிறோம். அது நமக்குத்தான் நன்மை. அதை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் வந்து நாம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து அவஸ்தைக்கு உள்ளாகி கொண்டுதான் இருப்போம். இந்த துன்பங்களை எல்லாம் படிச்சோம் இல்லையா? 3 விதமான துயரங்களை பற்றி படிச்சிருக்கோம். 4 விதமான துன்பங்களை பற்றியும் இந்த ஜீவன் வந்து, அதாவது அவஸ்தைப்படுறான்றதையும் இல்லையா? பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி, ஆத்தியாத்மிக், ஆதி பௌதிக், ஆதி தெய்வீ இல்ல, இதனால எல்லாமே வந்து இந்த ஜீவன் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து ரொம்பவுமே வந்து சிரமப்படுறான். அப்போதுதான் அவருடைய மனம் மற்றும் உணர்வு நிலை முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்படின்னா நம்ம யோக பயிற்சி பண்ணி மனச, புலன்கள் எல்லாம் கட்டுப்படுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அது ரொம்ப கடினமான ஒரு பாதை. அந்த பாதையில நம்மளால வெற்றி கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப குறைவு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனா பக்தி தொண்டுல போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்கள் எல்லாமே அந்த பக்தியில போயிட்டு ஈடுபட ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த புலனை கட்டுப்படுத்தணும், அதுக்காக பிரத்யேக முயற்சி எதுவும் நம்ம வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. மனசு ஒன்லி பக்தியின் தரப்பு சென்றால் இது எல்லாமே வந்து அதன் தரப்பில் செல்வதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். சோ பக்தி யோகம் தான் இருக்கிறதுலே மிக மிக சிறந்த யோகமே.
வீடு பேற்றின் வழிமுறைகள் இந்த பதத்தில் மிகவும் அழகாக விளக்கப்பட்டிருக்கு. எவ்வாறு ஒருவர் வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்ல முடியும் என்பது வந்து ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒருவர் இயற்கையால் கட்டுப்படுத்தப்பட காரணம் அவர் தன்னை எதனால வந்து நாம வந்து கட்டுண்ட நிலையில இருக்கோம் அப்படிங்கிறது வந்து காரணம் என்னன்னு பாக்குறோம். ஐ எம் த என்ஜாயர், நான் தான் இதை வந்து சுகித்து கொண்டிருக்கின்றேன், மேலும் நான் தான் இதெல்லாம், எனக்கு தான் இது, நான் தான் உரிமையாளர் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அல்லது எல்லா உயிரினங்களின் நண்பராக நினைப்பது. எல்லாருக்குமே நாம நண்பரா இருக்கவே முடியாது இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு தெரியவும் தெரியாது. அப்படியே நம்ம தெரிஞ்சவங்களுக்கும் நாம எல்லா காலகட்டத்திலுமே நண்பரா இருக்க முடியாது. எப்ப நாம இதை வந்து உணர்கின்றோமோ அப்பதான் நம்முடைய நிலை வந்து நமக்கு உணர வரும். அதாவது நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நாம இதே அகங்காரத்தோட தான் நம்ம செயல்படுவோம் இல்லையா? நான் என்ஜாய் பண்றேன், நான் தான் எல்லாவற்றுக்குமே உரிமையாளன் இல்லையா? ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ்ல 4 ஸ்லோகங்கள் இருக்கும் அதுல வந்து இல்லையா? நான் வந்து எனக்கு இவ்வளவு செல்வங்கள் சேர்த்திருக்கேன், என்னுடைய எதிரி வந்து அழிக்கப்பட்டு விட்டான், இன்னும் பல எதிரிகள் வந்து இனிமே அழிக்கப்படுவார்கள். அதாவது செல்வாக்கும் செல்வம் நிறைந்த அந்த ஒரு இதுல வந்து நான் யாகங்கள் செய்வேன், வந்து தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்புறுவேன் அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து ஐ திங்க் பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ் பகவத்கீதையில தான் இது வருது. கண்டினியூஸ்ல 4 ஸ்லோகஸ் வரும். அது அந்த ஸ்லோகங்கள்ல வந்து ஒரு அசுர இயல்பு, ஐ திங்க் தெய்வ அசுர அந்த விவாக யோகத்துலதான் இது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அசுரனுடைய இயல்புகளை பற்றி தான் அந்த இடத்துல அசுர இயல்புகளை பற்றி ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்ப இந்த கலியுகத்துல அசுரர்கள் கிடையாது. ஆனா அசுர குணங்களோட மனிதர்களாகிய நாம தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா அகங்காரத்தை வெளிப்படுத்தி நான் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்துறோம். அடுத்து நான் தான் என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறோம். ஐ எம் த என்ஜாயர். உண்மையிலே என்ஜாய் பண்றது பகவான் தான், நாம கிடையாது. நாம் எல்லாம் அனுபவிக்கப்படுபவர். இதை உணரணும். இது எல்லாவற்றுக்குமே வந்து முதன்மை உரிமையாளர் அவர் தான். நாம செகண்டரி உரிமையாளரா சில காலம் மட்டும் வந்து நாம உபயோகப்படுத்திட்டு இங்கேதான் விட்டு செல்லணும் இல்லையா? ஒரு வீடு கட்டுறோம்னா எத்தனையோ தலைமுறை அந்த வீட்டுல வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அந்த அது எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டிரான்சிஷன் தான் இருக்குமே ஒழிய யாருமே அதை வந்து எடுத்துட்டு போக மாட்டாங்க. அதனால பரம உரிமையாளர் எல்லாம் வல்ல இறைவன். அவருக்கு தான் அனைத்துமே இந்த வஸ்துக்கள் வந்து அவருடைய இதிலும் அவருடைய படைப்பு. அதனால he is the proprietor, நாம கிடையாது இல்லையா? மேலும் அல்லது எல்லா உயிரும் நண்பலாக நாம் கண்டிப்பாக ஆகவே முடியாது. இந்த போலி எண்ணமே இது வந்து இட்ஸ் அ ஃபால்ஸ் இல்லையா? அதாவது தவறான எண்ணமே வந்து புலனின்பம் பற்றி ஆழ்ந்த சிந்தனையுடைய விளைவாகும் இல்லையா? இப்படி இந்த 3 தன்மைகள், அதாவது நான் தான் சுகிக்கின்றேன், நான் தான் இதற்கெல்லாம் உரிமையாளர், நான் எல்லோருக்கும் நண்பன் அப்படின்னு நம்மளுடைய இந்த உணர்வு தான் என்ன ஆகும்னாக்கா ஒருவருக்கு வந்து இந்த உலக வாழ்க்கை மீது இருக்கக்கூடிய பற்றுதலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து உறுதி செய்யும். ஓகே, எப்போ இது என்னோட இதுன்னு வருதோ அப்ப இந்த உலக வாழ்க்கையில நாம வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிறோம். அதனால அந்த பற்றின்மை எனக்கூடிய ஆயுதத்தை கொண்டு இந்த பௌதிக இயற்கையில திரும்பி வரக்கூடிய அந்த ப்ராசஸை நம்மளால கட் பண்ணவே முடியாது இல்லையா? மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை தான் நம்மளால ஏற்படுத்த முடியும். ஒருவர் அவருடைய நாட்டு மக்களுக்கு, சமுதாயத்திற்கும் அல்லது மனித இனத்திற்கும் சிறந்த நண்பராக தன்னை நினைக்கும் பொழுது அவர் பல்வேறு தேசியம் சார்ந்த மனித இனத்தை நேசிக்கும் பண்புள்ள பிறர்க்கென உழைக்கும் கோட்பாட்டினை உடைய செயல்களில் ஈடுபடுவார் கண்டிப்பாக இல்லையா? இப்போ தேச தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா? நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனா அல்டிமேட் கோல் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து தான் ஆளணும் என்பது உண்டு இல்லையா? ஐ ஷுட் பி இன் தட் பவர் அப்படிங்கிறது இருக்கும் அந்த மனசுல. ஆனாலும் இந்த நாட்டு சிலருக்கு வந்து பொது உடைமையாக நன்மைகளை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. சில பேர் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக வந்து பதவியை வந்து உபயோகப்படுத்திக் கொள்பவர்களும் உண்டு. ஆக மொத்தத்துல ஒரு அரசியல்வாதி எல்லாருக்குமே வந்து நல்லவனாக தென்படுகின்றானா இல்லையா? சோ மோடியை எத்தனை பேர் வந்து ஆராதிக்கிறாங்க, மோடியை எத்தனை பேர் வந்து தூற்றுறாங்கன்றது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? சோ அதே மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்பிள் தான். எல்லா கட்சியிலுமே இதுதான். யார் ஆள்கின்றாலும் அவர்களை வந்து தூற்றக்கூடியவர்களும் இருப்பார்கள், போற்றக்கூடியவர்களும் இருப்பார்கள். ஆனா எல்லாருக்குமே அவர் நண்பன் ஆக முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு சில இடங்கள்ல அவர் வந்து கெட்டவராக தான் தெரிவார், ஒரு சில இடங்கள் அவர் ரொம்ப நல்லவராகவும் தெரிவார் இல்லையா? இப்படி ஒவ்வொன்றுமே எல்லாருமே திருப்திப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஒரு வீட்டுல இருக்கிற 4 பேரையுமே நம்மளால திருப்திப்படுத்த முடியாது. யாரோ ஒருத்தருக்காவது சங்கடம் இருந்துதான் செய்யும். அப்படி இருக்கும் பொழுது எண்ணற்ற கோடி மக்களாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல ஒரு தேச தலைவன் வந்து எல்லா மக்களையுமே வந்து திருப்திப்படுத்த முடியுமான்னா கண்டிப்பா முடியாது.
கண்டிப்பா முடியாது இல்லையா? சோ இது எதனுடைய வெளிப்பாடுன்னா இந்த உரிமையாளர் எனக்கூடிய அந்த வெளிப்பாட்டினால்தான் இது எல்லாமே நடக்கக்கூடியவற்று. இவையெல்லாம் புலன் திருப்தியில் அதிக கவனம் என்பதாகும். ஏன்னா நம்முடைய புலன்களை திருப்தி செய்து கொள்கின்றோம் இல்லையா? நான் எல்லாருக்குமே நண்பனா இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அப்போ எனக்கு வந்து ஃபீல் ஆகுது, ஐ எம் எ வெரி குட் ஃப்ரெண்ட் ஆஃப் எவ்ரி ஒன் இல்லையா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அதனுடைய ஆனந்தம் யாரு வந்து என்ஜாய் பண்றாங்க? உண்மையிலேயே நான் தான் என்ஜாய் பண்றேன் இல்லையா? சோ என்ன நோக்கம் என்பது என்னுடைய நோக்கம், அது இறைவனுடைய நோக்கம் கிடையாது. இறைவனுடைய நோக்கமே வேறு. ஆனா நம்முடைய நோக்கம் நாம அந்தந்த சமயத்துல வந்து நினைவுக்கு என்ன எடுத்துட்டு வரோமோ அதை நாம செயல்படுத்தும் பொழுது உடனே நாம வந்து திருப்தி கொள்கின்றோம். ஆனா எதையாவது நாம வந்து பகவானை மையமாக வைத்து செய்யும் பொழுது அது இன்னும் பேரானந்தத்தை கொடுக்கும். ஆனா அப்ப நாம செகண்டரி என்ஜாயர் தான். அதாவது முதன்மை என்ஜாயர் வந்து எல்லாம் வல்ல இறைவன். இந்த வேறுபாட்டை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தேச தலைவர் அல்லது மனித இன இயற்கை பண்பாளர் எனப்படுபவர் ஒவ்வொருக்கும் தொண்டு புரிவது கிடையாது. டைரக்டா நமக்கு ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சட்டத்திட்டம் நல்ல சட்டம் போடுறாங்க இல்லையா, ஒன் சிவில் கோடு அப்படின்ற இது எடுத்துட்டு வர போறாங்க, ஒரே சிவில் கோடு எல்லா இடத்துலயுமே வரப்போகுதுன்ட்டு. சோ அப்படி அந்த மாதிரி நிலை வரும்பொழுது அந்த சட்டத்தை ஏற்றக்கூடிய இடம் ஒன்றுதான். ஆனா அது எல்லா இடங்களிலுமே எல்லாருக்குமே வந்து அப்ளிகபிளா வந்து நிக்குது. ஆனா உண்மையிலே அதை ஏற்றினவர் வந்து எல்லாருமே பார்த்து வந்து சொல்கின்றாரா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அவருக்கும் அந்த அதாவது சட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடிய அந்த தலைவரும் எல்லா மக்களும் எப்பொழுதுமே பார்த்து கொண்டதும் கிடையாது. ஆனா டைரக்டா அவங்களுக்கு ஏதாவது அவர் வந்து சர்வீஸ் பண்றாரா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஸோ இட்ஸ் அ காமன். ஆனா அவர் எல்லா இடங்களிலுமே வந்து இது அமுல்படுத்தப்படுகிறது. ஸோ அவ்வளவுதானே தவிர மற்றபடி அவர் வந்து நேரடியாக தொடர்பு என்பது அவருக்கு இருக்கிறது கிடையாது. அது உண்மையாகும். ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவால இதை புரிந்து கொள்ளவே முடியாது கண்டிப்பா இல்லையா? கட்டுண்ட நிலையில இருக்கிற ஆத்மாக்களால முதல்ல தான் ஆன்மா என்பது என்ன என்பதே தெரியாத நிலையில் இருப்பவன் அவன், அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவன், அவனுக்கு இது புரியாது இல்லையா? ஏனென்றால் அவர் உலக இயற்கையின் மயக்கத்தால் மனம் குழம்புகிறார், டெல்யூஷன் இல்லையா? அதாவது இந்த பிரபஞ்சம் மாயையில வந்து அதாவது சிக்கிக்கொண்டு அதிலேயே அவர் டெல்யூஷன்னா உழண்டு கொண்டிருக்கிறார். மாயை என்பது இல்யூஷன் இல்லையா? சோ இல்யூஷன்ல வந்து இவர் டெல்யூஷன். அதனால் அவர் ஒருவர் மிகவும் சீரிய முனையில் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்ற பதத்தில் பரிந்துரைக்கப்படுகிறது. ஒருவர் இந்த குழப்பம் கலக்கம் இதுல இருந்து வந்து பிவில்டர்மெண்ட், அடுத்து டெல்யூஷன், இதுல இருந்தெல்லாம் வந்து பிகாஸ் ஆஃப் இல்யூஷனால வந்து இதுல எல்லாம் வர்றதுனால அதுல இருந்து அவங்க வந்து வெளியில வரணும்னா பக்தி தொண்டு தான் அவங்க மேன்மையா எடுக்கணும். முதல்ல தான் யார் என்பதை அவர் உணரணும், தன்னுடைய முதன்மை கடமை என்ன என்பது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதன் பிறகு அந்த கடமைக்கேற்றவாறு தன்னுடைய செயல்களை வந்து பக்குவமாக எடுத்து செல்லணும். அப்பொழுதுதான் அவன் வந்து இறைவன் தாள் பணிவதற்கான மார்க்கத்தில் செல்கின்றான். ஒருவன் இந்த பாதையையே புரிந்து கொள்ளாதவன் நாம் எவ்வளவுதான் அவனுக்கு எடுத்துரைத்தாலும் அவனுடைய புத்திக்கு வந்து எட்டுவதே கிடையாது. இதன் பொருள் என்னவென்றால் ஒருவர் தான் உரிமையாளர் இல்லையா, கொடையாளர், நண்பர் அல்லது அனுபவிப்பவர் என்று நினைக்கவே கூடாது. So we should never tell I am owning this property இல்லையா? அதாவது இது என்னுடைய ஆஸ்திகள் இல்லையா, இதை நான் அவங்களுக்கு கொடுத்தேன், நான் தான் அவங்களுக்கு இதை தானமா கொடுத்தேன். உண்மையிலே அனைத்து வஸ்துக்களும் எல்லாம் வல்ல இறைவனுடையது. அதை நாம இங்கிருந்து எடுத்து அப்படி கொடுக்குறோம் அவ்வளவுதானே தவிர ஒரு பேசேஜ் எப்படி புல்லாங்குழல்ல வந்து காற்று, அதாவது ஒரு புறம் வந்து காற்றுனால வந்து அதாவது உள்புறம் போகிறது, வெளிப்புறம் வந்து அது மியூசிக்கல் இதுவா வெளியே வருது. ஆனா அந்த புல்லாங்குழல் வந்து இந்த ஓசைக்கு நான் தான் உரிமை என்று எங்கேயாவது சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது இல்லையா? அதே போலதான். ஏன்னா அந்த புல்லாங்குழலுடைய ஓனர் யாரு? எல்லாம் வல்ல இறைவன். அதனால அந்த மூங்கில் இருந்து வந்த அந்த புல்லாங்குழல் தான் இந்த சப்தத்திற்கு அதாவது உரிமையாளர், என்னாலதான் இந்த சப்தம் வருதுன்னு என்றைக்காவது நினைத்தால் அது மிக மிக தவறான கருத்து இல்லையா? அதே போலதான் நாமளுமே உயிரற்ற ஜடமாக இருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழலுக்கே அந்த உரிமை கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ளும் பொழுது மனிதர்களாகிய நாம இந்த ஜீவன் வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அதாவது பின்ன பகுதி, அவருடைய பின்ன பகுதியிலிருந்து வந்து அவரால வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை உணரும் பொழுது நான் தான் இதனுடைய உரிமையாளர் என்று சொல்லுவது எந்த விதத்திலுமே அது கரெக்டான ஒரு இது கிடையாது, சரியான ஒரு இது கிடையாது, நிலை கிடையாது. சோ நான் கருத்தும் கிடையாது. உரிமையாளர் என்றதும் கொடையாளர், இத பகவான் நமக்கு இப்ப கொடுத்திருக்கார், அதை அப்படியே எடுத்து நான் முன்னோர்த்து கொடுக்குறோம், அவ்வளவுதான். இட் இஸ் ஒன்லி எ மீடியா.
நம்ம எல்லாருமே ஒரு மீடியா தான். நான் நிறைய வாட்டி உங்களுக்கு தானங்கள் செய்யுங்கன்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். ஆனா உண்மையிலே உங்களுடைய காசு வந்து உங்களுடையது கிடையாது. இட் இஸ் ஆல் கிவன் பை த காட் இல்லையா? நீங்க செய்த சேவையினுடைய பலனாக பகவான் அது உங்களுக்கு கொடுத்திருக்கார். அதை நீங்க பக்குவமான முறையில வந்து கையாள வேண்டும். அதை வந்து சிலது எல்லாமே பகவானுடைய திருத்தொன்றுக்கும் நாம வந்து கொடுக்க வேண்டும் இல்லையா? சோ அப்போ உண்மையிலே அந்த ஆஸ்திகளுக்கெல்லாம் உரிமையாளர் யார்? எல்லாம் வல்ல இறைவன். ஆனா நம்ம தற்காலிகமாக அதை வந்து வைத்திருக்கோம். சோ அதை நாம புரிந்து டெம்பரரி ப்ரொப்ரேட்டர்ஷிப் தான் நமக்கு எல்லாருக்குமே. தற்காலிகமான உரிமையாளர் தான் நாம எல்லாருமே, பர்மனன்ட் கிடையாது. பர்மனன்ட் உரிமையாளர் எல்லாம் வல்ல இறைவன். கொடையாளர், நான் இவ்வளவு தானம் கொடுத்தேன் இல்லையா, இவ்வளவு என்னுடைய இதை வந்து சேரிட்டி, நான் இவ்வளவு தானங்கள் பண்ணேன், அதனால எனக்கு புண்ணியங்கள் அப்படின்னு எதிர்பார்த்து செய்யக்கூடியவர்களும் இருக்காங்க. மேலும் வந்து நண்பர், எல்லாருக்கும் நண்பர் ஆகவே முடியாது யாருக்குமே. ஒரு வீட்டுல இருக்கிற 4 பேருக்கு ஒருத்தர் வந்து 3 பேர் மிச்சம் இருக்கக்கூடிய 3 பேருக்கு அவர் வந்து நல்லவராக தென்பட மாட்டார். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய கருத்து ஒவ்வொரு விதமா இருக்கும். இதனால் ஒவ்வொருத்தருடைய அனுபவம் என்பது அந்த மனிதனோட வேறுபட்ட நிலையில இருக்கும். அதனால அவர்கள் புரிந்த வண்ணம் வேறு மாதிரியா இருக்கும். இப்படி நாம் எதையுமே நினைக்க கூடாது. உண்மை அனுபவிப்பவர் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரே என்று அவர் எப்பொழுதும் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதுவே பக்தி யோகத்தின் அடிப்படை தத்துவமாகும் இல்லையா? சோ பரம உரிமையாளர் எல்லாம் வல்ல இறைவன். இங்க இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து உரிமையாளரும் அவர்தான், அனுபவிப்பரும் அவர்தான் என்பதை யார் ஒருத்தர் வந்து உணர்கிறார்களோ அது பக்தியின் தரப்பில் செல்லும் போதுதான் அவர்கள் பக்குவ நிலை அடைவதற்கான மார்க்கத்திற்கு, அவர்கள் அற்றுண நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கிறார்கள். கிருஷ்ணரே உரிமையாளர், கிருஷ்ணரே அனுபவிப்பவர், கிருஷ்ணரே நண்பர் என்று ஒருவர் எப்பொழுதும் நினைக்க வேண்டும். நம்ம நிறைய இடங்கள்ல வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ ஏன் அப்படிங்கிறதும் உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கோலோக சாட்ல முதன்மை, அதாவது ஆதி காலத்திலிருந்து இருந்தவர், அனாதி காலத்திலிருந்தவர் வந்து கிருஷ்ணா, கிருஷ்ணருடைய விரிவங்கங்கள். அதனாலதான் நம்ம நிறைய இடங்கள்ல வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லப்படுவதற்கான காரணமும் அதுதான். முழுமுதற் கடவுள், அவருடைய ரூபம் வந்து கிருஷ்ண ரூபம் என்பது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த தத்துவங்களை அவர் புரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுக்கும் இதை வந்து அவர் எடுத்துரைக்க வேண்டும். அதை எடுத்துரைக்கக்கூடிய விதம் வந்து அவர்களுக்கும் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். முதல்ல நாம நம்பினாதான் அதை சொல்லக்கூடிய விதத்துல அந்த நம்பிக்கை என்பது வரும் இல்லையா? அப்பதான் நம்முடைய வார்த்தைகளுடைய வேல்யூ வந்து அடுத்தவங்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுக்கும். முதல்ல நாமளே நம்பலன்னா நம்மளுடைய வார்த்தைகள்ல வந்து உண்மை என்பது இருக்காது. அதை வந்து யாராலுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால முதல்ல நாம எடுத்து சொல்றவங்க அதை புரிஞ்சுக்கணும். நான் உரிமையாளர் கிடையாது, நான் வந்து அனுபவிப்பவர் கிடையாது, நான் எல்லோருக்கும் நண்பனாகவும் இருக்க முடியாது இல்லையா? சோ ஐ எம் நாட். ஆனா பகவான் ஒருத்தர் தான் எல்லாருக்குமே நண்பர் இல்லையா? அவர்தான் பரம உரிமையாளர், அவர்தான் சுப்ரீம் என்ஜாயர், அவர்தான் உயர்ந்த அனுபவிப்பாளரும் கூட. இவை அனைத்தையுமே நாம் உணரும் பொழுது நாம அவருடைய பாதங்களில் நாம தஞ்சம் அடைகின்றோம் இல்லையா? அவ்வாறு மற்றவர்களையும் நம்ப வைக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படின்னா இதனுடைய தாற்பயத்தை வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைத்து அதனுடைய பேக்ரவுண்ட் இதை வந்து சொல்லணும். எதற்காக இவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு? ஜஸ்ட் வந்து எல்லாமே கிருஷ்ணர் தான், எல்லாமே வந்து அவர்தான் உரிமையாளர், அவர்தான் வந்து அவர்தான் என்ஜாயர், அவர்தான் எல்லாருக்கும் நண்பரன் வந்து ஒரே வரியில் நம்ம சொன்னா, இந்த அஜ்ஞானமா இருக்கக்கூடியவங்களுக்கு சொன்னா அது கண்டிப்பா புரியுமா? கண்டிப்பா புரியாது. எதற்கு இவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு, எவ்வாறு அவரை நாம வந்து எல்லாத்துக்கும் உரிமையாளர் என்று கருதப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் ஒருத்தருக்கு எடுத்துரைத்தால் அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள் இல்லையா? கிருஷ்ண உணர்வு நிலையை வந்து இவ்வாறாகத்தான் நாம பரப்ப முடியும். சோ எவ்வளவு நாம வந்து கீர்த்தனம், எவ்வளவு நாம சிரவணம் கேட்கின்றோமோ அவ்வளவுமே நமக்கு நன்மையை பயக்க வல்லது. மேலும் ஒருவர் அம்மாதிரி பகவானின் பக்தி தொண்டில் சீரிய முறையில் ஈடுபட்டவுடன் இயல்பாகவே இயற்கையின் மீது போலியான உரிமை கோரும் மனப்பான்கு மறைகிறது. இது 100% நடக்கக்கூடிய ஒன்றுதான், சாத்தியக்கூறு. இந்த பிரபஞ்சத்துல எல்லாம் இறைவனது என்று எண்ணக்கூடிய அந்த எண்ணத்தை நாம் அதிகரித்து கொண்டால் நாம் சில காலம் மட்டுமே இதை உபயோகப்படுத்திட்டு இங்க விட்டு செல்ல போகின்றோம் என்ற அந்த உரிமை உணர்வை நாம உணர ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நமக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்குமே உரிமை கொண்டாடுவதற்கு அங்கே எதுவுமே கிடையாது இல்லையா? இங்கே சுகிப்பதற்கு நாம சுகிக்கிறது கிடையாது,
நாம் எல்லோரும் சுகிக்கப்படுகின்றோம் என்பதையும் உணரக்கூடிய பக்குவம் அந்த உயிர் வாழைக்கு வரும். அப்போ போலியான அந்த உரிமை கொண்டாடக்கூடிய தன்மை இது எல்லாமே அந்த உயிர் வாழ் இடத்திலிருந்து மறைய ஆரம்பிக்கும். அந்த பற்றின்மை வைராகியமாகும், யுக்த வைராகியம் இல்லையா? உலக தலைமை என்று அழைக்கப்படுவதில் ஆழ்ந்திருப்பதற்கு பதிலாக ஒருவர் கிருஷ்ண உணர்வு நிலையில் ஈடுபடுகிறார் இல்லையா? எல்லாவற்றுக்கும் மூல காரணம், எல்லாவற்றுக்குமே அதிபதியாக இருப்பவர் அந்த எம்பெருமான் தான் இல்லையா? அவ்வாறு இருக்க நாம இந்த ஒரு நாட்டை இப்ப பிரைம் மினிஸ்டர் மோடி நான் தான் எல்லாத்துக்குமே கிரேட் அப்படின்னு நினைச்சாருன்னா அது தவறாகிவிடும் இல்லையா? ஸோ ஆல்வேஸ் அவருடைய சப்மிசிவ் நேச்சர், அவருடைய எவ்வாறு அவருடைய ஸ்பீச் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா அதுல ஒரு நிறையவே ஒரு தாழ்ந்த தன்மையை அவர் கண்டிப்பா வெளிப்படுத்துவார். அது போலியான விதத்துல இருக்கவே இருக்காது. போலியான விதம் நிறைய நாள் நம்ம வெளிப்படுத்த முடியாது. அந்த நிலையில் நாம் சென்றால் ஒழிய அந்த பாவத்தை நாம கொண்டு வரவே முடியாது இல்லையா? சோ அவர் பேசக்கூடிய வார்த்தைகள், அந்த பக்குவமான நிலை, இதெல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய நிலையை ஒரு சேவகன் என்ற நிலையில் தான் வச்சிருக்கார். இது நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அப்போ அது எக்ஸாம்பிளா தான் நான் சொல்றேன். ஸோ நத்திங், எனக்கு இந்த பொலிட்டிக்ஸ் பத்தி எல்லாம் எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா எஸ் உலக தலைமை அது புரியல மாதாஜி. உலக தலைமை என்ற இல்ல அப்படின்னா நான் கிரேட், நான் என் கீழே தான் எல்லாமே இயங்கின்னு இருக்கு. இப்ப எல்லா கான்டினென்ட்ஸுமே இருக்கு இல்லையா? நம்ம அமெரிக்கா இருக்கு, ஆப்பிரிக்கா இருக்கு, இந்தியா, ஆசிய கண்டம், இப்படி அநேக கண்டங்கள் இருக்கு. அதாவது இந்த புவியிலேயே அநேக கண்டங்கள் இருக்கு இல்லையா? சோ பரிஷித் மகாராஜ் அடுத்து யுதிஷ்ட மகாராஜ் எல்லாம் ஆளும்போது எல்லாமே ஒரே ஒரு காண்டத்துக்குள்ள தான் பரத கண்டமாகத்தான் இருந்தது. தலைமையகம் எங்க இருந்தது? டெல்லியாக இருந்துச்சு. சோ அப்படிப்பட்ட அதுதான் உலக தலைமை என்று பொருள். ஓகே, இந்த உலகத்திற்கு தலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒருத்தர் இருந்தார், அதை அழைப்பதற்கு, அதாவது அந்த அழைக்கப்படுவதில் ஆழ்ந்திருக்குவதற்கு பதிலாக, அப்படின்னா நான் அந்த பதவியில இருக்கேன், என்ன அப்படி எல்லாருமே அழைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை எல்லாம் நாம் வச்சு கொள்றதுக்கு பதிலாக ஒருவர் கிருஷ்ண உணர்வு நிலையில் ஈடுபட்டுகிறார். யாருன்னாக்கா இந்த பற்றின்மை எனக்கூடிய வைராகியத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்கள். ஏன்னா அவங்களுக்கு யார் உரிமையாளர்னு தெரியும். நம்மள உரிமையாளரை எந்த இடத்துலயும் நாம காட்டிக்க முடியாது. இப்ப நம்ம பிரபுபதரே எடுத்துக்கலாம். அதாவது கண்ட்ரிஸ்க்கும் அவர் போயிட்டு வந்தார் இல்லையா? சோ அவர் எல்லா நாடுகளுமே சுத்தியாச்சு, எல்லா இடங்களிலுமே இஸ்கான் டெம்பிள் உண்டு. ஆனா அவர் எங்கேயாவது எல்லா நாடுகளும் எனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரா? தத்துவத்தாலையும் அவருடைய பிரசங்கங்களுடைய இதனாலையுமே எல்லா ஜீவன்களுமே அவர் தரப்பில் செல்லக்கூடிய சக்தி அவர் கொண்டிருந்தார் இல்லையா? எதையுமே டைரக்டா சொல்லக்கூடிய தன்மை இல்லையா? சோ இதுதான், இப்படித்தான் இஸ் சுப்ரீம் காட் அப்படிங்கறது அடிச்சு சொல்லக்கூடிய அந்த பக்குவம், அந்த குவாலிபிகேஷன் எல்லாமே இருந்தது அவருக்கு. அப்ப அவர் கீழே அவர் நான் இந்த என்னது இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல இருந்து கொண்டே நான் எல்லாரையுமே நான் ஆண்டு கொண்டிருக்கின்றேன் அவர் சொல்ல ஆரம்பிச்சா அது தவறாகிவிடும் இல்லையா? ஆனா அல்டிமேட்லி எல்லாருமே அவருடைய பிரசங்கத்தால அவருக்கு தாழ் பண்ணியக்கூடிய அந்த மனசு நமக்கு எல்லாருக்குமே கொடுத்திருக்கார் இல்லையா? அந்த பாவத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கார். எஸ், வாட் எவர் யூ ஸ்போக் தட் இஸ் அ ட்ரூத் இல்லையா? அப்சல்யூட் ட்ரூத் இருந்தது. அதுல பூரணமான உண்மை உண்டு அவர் பேசியதுல. அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கும் ஒவ்வொரு மனிதனுக்குமே அவருடைய பிரசங்கங்களை கேட்கும் பொழுது, ரெக்கார்டட் பிரசங்கங்களை கேட்கும் பொழுது அதன் தரப்பில் எஸ் இது கரெக்ட் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அதனுடைய கான்டெக்ட ரொம்ப அற்புதமா அவர் எடுத்துட்டு போகும்போது எஸ் நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒருத்தரை உலக தலைமையாக இல்லையா? எஸ் இஸ் ஜெகத் குரு, அதை நாம ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா? ஆனா அவரே தன்னை நான் ஜெகத்குருன்னு எங்கேயுமே அவர் சொல்லிக்கல. ஸோ he always played a role of a servant இல்லையா? அதாவது கிருஷ்ணருக்கு ஒரு சேவகனாகத்தான் தன்னை பாவித்தார். அதே மாதிரிதான் அவர் செயல்படவும் செய்தார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இது இந்த இடத்துல யாருக்கு வரும்னா கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுபவர்களுக்கு தான் வரும். பக்தியில ஈடுபடுபவர்களுக்கு தான் இந்த பிரபஞ்சமே அவர் கீழே ஆட்சி கீழே வந்தாலுமே அவர் எல்லாம் வல்ல இறைவன் கீழே தான் இயங்கி கொண்டிருக்கிறார் இல்லையா? சோ எதற்கும் தனக்கு உரிமை கிடையாது, எதையும் தான் ஆளவில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு அவர்கிட்ட எப்பவுமே இருக்கும். அதுவே உணர்வு நிலையின் கட்டுப்பாடான உணர்வு நிலையாகும். சோ
தட் மீன்ஸ் நாம அப்பதான் அந்த உணர்வை வந்து ஒரு பக்குவமான நிலைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்னு அர்த்தம். எப்ப இந்த உணர்வு நிலை இந்த மாதிரியா ஒரு பாவத்தோட நம்ம எடுத்துட்டு வரலையோ அது வரைக்கும் நாம பௌதீக பாவத்துலதான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். ஆன்மீக பாவத்துல நம்ம வரல அப்படிங்கறத வந்து நமக்கு நாமே வந்து நம்முடைய நிலைய வந்து எங்க இருக்கோம், எவ்ரி டைம் நம்ம வந்து நம்மள வந்து கண்டிப்பா எவாலுவேஷன் பண்ணணும். நம்முடைய நிலை என்ன அப்படிங்கறது வந்து புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யணும் நம்ம, இல்லையா? இல்லைன்னா நம்ம கிட்ட மாற்றங்கள் என்பது வரவே வராது. நாம் எங்க தவறு இழைக்கின்றோம் என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. நாம தவறு ஒரு புறம் இழைத்துட்டே இருப்போம், ஒரு புறம் வந்து நான் தான் கிரேட்னு சொல்லிட்டே இருப்போம். எது வரைக்கும் நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள்ல வந்து எது நல்லது எது கெட்டது, அடுத்தவர்களுக்கு எல்லாம் என்ன பாதகம் வந்தது, இல்லையா? நம்ம சுயநலத்தோட சேர்த்து நம்ம மட்டும் ப்ராஃபிட், அடுத்தவங்களுக்கு அது நஷ்டமா ஆகாது. இது எல்லாமே வந்து வாழ்க்கையில வந்து நன்மையான பாதைகள் கிடையாது, இல்லையா? சோ இது வந்து ஒரு பக்குவமற்ற மனதை தான் குறிக்கின்றது. அப்படிப்பட்டவர் நான் உலக தலைமை என்று சொன்னால் அது வந்து இறைவன் தாள் பணிந்ததற்கு கிடையாது, அது பௌதீகத்தின் தாள் தன்னை பணிய வைத்துக் கொண்டார் என்று பொருள். நம்ம ஏதோ ஒரு தரப்புல நம்ம பண்ணிய வச்சுக்குவோம். ஒண்ணு ஆன்மீகம், இல்லைன்னா பௌதீகம். நம்ம எப்பவுமே சர்வெண்ட் தான். நம்ம எப்பவுமே முதலாளி கிடையாது. ஏதோ ஒன்றுக்கு நாம் அடிமை ஆகின்றோம், இல்லையா? நாம் எல்லாருமே வந்து எஸ் கிரேட் நான் கிரேட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெம்பிள் இருக்கு, அந்த டெம்பிள் ட்ரஸ்ட்ல வந்து 5 பேர் இருக்காங்க, இல்லையா? அந்த 5 பேர்ல வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒருத்தர் வச்சிருப்பாரு, இல்லையா? இப்படி அதாவது ட்ரஸ்ட்னது ஒரு காமன் திங், ஆனா அது வந்து ஒரு பொதுவான இடத்துல வைக்கணும். ஆனா அதுல ஒரு மனிதருக்கு வந்து நான் தான் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் தான் பிடிச்சி வச்சுட்டு இருப்பார். உண்மையில அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. அவர் இந்த ஜீவன் இந்த சுவாசத்தை நிறுத்தின பிறகு அந்த டாக்குமெண்ட்ஸுக்கும் அவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது, இல்லையா? அந்த காமன் சென்ஸை வந்து அந்த மனிதன் வந்து எடுத்துட்டு வரணும். இது பொதுவான ஒரு ட்ரஸ்ட். இந்த டெம்பிள் நாம போன பிறகு கூட நடத்த வேண்டியது. இதை நாம் எவ்வாறு பாதுகாத்து யாருக்குமே வந்து இண்டிவிஜுவல் ஆக்சஸா இருக்கக்கூடாது என்ற நிலையை நாம் ஏற்படுத்திட்டு போகணும். ஒரு ஆர்கனைசேஷன் மூலியமா தான் இதை வந்து செயல்படுத்தணும்ன்ற அந்த எண்ணம் வந்து அந்த 5 பேருக்குமே இருக்கணும், இல்லையா? அப்ப அந்த ஆர்கனைசேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான தலைமையின் கீழே வந்து இயங்கின்றதுன்னு அர்த்தம். எத்தனையோ சமஸ்தானங்கள் எல்லாமே இருக்கு, இல்லையா? நீங்க ஸ்பிரிச்சுவல் இதுலயே நீங்க போகும்பொழுது அதுலயே நிறைய லிட்டிகேஷன்ஸ் எல்லாம் இன்றைக்கு கூட வந்து கோர்ட்டு கேசஸ் எல்லாமே நடந்துட்டு எல்லா ஆர்கனைசேஷன்லயுமே உண்டு. ஏன் தெரியுமா? அங்கேயும் இந்த மாதிரி உலகத் தலைமை நான் தான் என்று அதாவது எல்லாத்துக்கும் நான் தான் கிரேட் அப்படின்னு நினைக்கிறான், இல்லையா? இப்ப நாம எல்லாரும் கூட இது நரசிம்ம ஸ்துதி சொல்லிட்டு இருக்கோம், இல்லையா? 108 முறை நம்ம சொல்றோம். ஏன்னா தட் இஸ் பிரபுபாதர் வந்து பொது உடைமையா தான் செய்துட்டு போனார். எல்லா இஸ்கான் ஆர்கனைசேஷனுமே ஷுட் பி அண்டர் ஒன் ரூஃப் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனார், இல்லையா? மாயாப்பூர் கீழே தான் அனைத்துமே இயங்கணும்ட்டு. ஆனா பெங்களூர் இஸ்கான் வந்து இட் இஸ் ரன்னிங் இண்டிவிஜுவலி. அதுக்காக தான் கோர்ட்ல கேஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து ஆல்ரெடி ஹை கோர்ட்ல மாயாப்பூர் ஃபேவரா தான் வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்லயும் வந்து எஸ் என்ன வில் பண்ணிட்டு போனாரோ இதெல்லாம் இப்படிதான் நிகழணும், இப்படிதான் நடக்கணும், ஒரு கமிட்டிக்கில தான் நடக்கணும். நோ ஒன் ஷுட் ஓன் எனிதிங் ஹியர். தட்ஸ் வாட் பிரபுபாதர் வந்து செய்துட்டு போனது எக்ஸாம்பிள், இல்லையா? இது மாதிரி அநேக சமஸ்தானங்கள்ல இன்றைக்கு கூட உண்டு, வெளியில வர்றது. அந்தந்த சமஸ்தானங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எப்படி அவங்கவுங்க கொஞ்சம் சில பேர் அவங்கவுங்க தரப்புல பண்ணின்றது. இதெல்லாமே வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். ஏன்னா அந்த உரிமை என்பது நம்ம இதுல இருந்து எடுத்துக்கிறோம். அது நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம், இல்லையா? அவங்க எதையுமே அடையாமல் கூட நான் தான் கிரேட், நான் சொன்னபடி நடக்கணும்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இல்லைன்னா கொஞ்சம் ப்ராப்பர்ட்டியை அபகரிச்சுட்டு அந்த செயலிலும் ஈடுபடுபவர்களும் உண்டு, இல்லையா? இப்படி உலக தலைமை என்பது என்னன்னா அது ஜென்ரலா ஒரு பேர் தான். ஆனா எந்த ஒரு நிலையிலுமே நான் தான் தலைமைன்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம், ஐ எம் த ஹையஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம், அது தவறான ஒன்று. எல்லாம் வல்ல இறைவன், ஹீ இஸ் த சுப்ரீம், அவர் தான் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவரே, இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாம் அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் என்று உணர ஆரம்பித்தால், மேலும் இங்க இருக்கக்கூடிய அனைத்தும் அவருடைய உரிமைகள் என்பது உடைமைகள் என்பதை புரிந்தால் நமக்கு உரிமை கொண்டாடக்கூடிய அந்த எண்ணம் என்பது நம்ம கிட்ட இருக்காது. இதுதான் பக்தியின் தரப்பில் செல்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்குவ நிலை. இந்த பக்குவம் வராதவர்கள் எப்பவுமே வந்து இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாம் என்னதுதான், நான் சொன்னபடிதான் நடக்கணும், நான் சொன்னபடிதான் எல்லாரும் செய்யணும் அப்படின்ற அந்த அகங்காரத்தோட செயல்படுவார்கள். அவர்கள் எப்பவுமே இந்த கட்டுண்ட உணர்வுல இருந்து வெளியில வரவே முடியாது அப்படிப்பட்டவர்கள். ஆனால் பக்தியின் செருப்பு செல்பவர்கள் அவர்களுடைய உணர்வே வந்து டிஃபரெண்ட், இல்லையா? அதுவே உணர்வு நிலையின் கட்டுப்பாடான
உணர்வு நிலையாகும் இல்லையா? சீசன்டு பர்சன், பக்தியிலேயே சீசன்டு பர்சன் அப்படின்னா ஒரு உத்தம அதிகார நிலையை அடையிறது. கட்டுப்பாடான உணர்வுன்னா இந்த கான்சியஸ வந்து பக்குவமான நிலையில உபயோகப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா மனசெல்லாம் எப்படி நினைக்கிறதோ அதற்கு ஏற்றவாறு இந்த புத்தி புலன்கள் எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சிடும். அதுதான் பௌதீகம். ஸோ கட்டுப்பாடோட செயல்படுவது ஆன்மீகம். யோக முறை இந்திரிய சம்சய, அதாவது புலன்கள் எப்பொழுதும் சுடுசுடப்புடன் இருப்பதால் அவற்றின் செயல்கள் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். ஸோ நம்முடைய புலன்கள் எப்பவுமே செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, அதனால்தான் பக்தி என்பது 60 ஆண்டுகள் கழிச்சு நம்ம செய்யக்கூடியது கிடையாது. 60 ஆண்டுகள் கழிச்சு இந்த புலன்கள் நம்ம சொன்னபடி கேட்குமான்றது நோ கேரண்டி இல்லையா? கண்ணு பார்க்கறதுக்கான பார்வை இருக்குமான்றது நோ கேரண்டி. காது கேட்கக்கூடிய தன்மை இருக்குமான்றது நோ கேரண்டி. வாய் கூட வந்து இந்த தொண்டை வந்து பேசக்கூடிய தன்மையை கொடுக்குமான்றது நோ கேரண்டி. எந்த இதுமே வந்து கேரண்டி கிடையாது இல்லையா? அதனால நம்ம சுறுசுறுப்பா இயங்கக்கூடியது எந்த காலம்? சிறு பிராயத்துலதான். அந்த சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய தன்மையில இருக்கும் பொழுது நாம பக்தி தொண்டில் நம்மளை நாம ஈடுபடுத்தி கொண்டு செயல்பட வேண்டும். ஒருவரால் அந்த செயல்களை நிறுத்த முடியாது. ஜென்ரலாவே நாம செயல்படாமல் இருக்கவே முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அது பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும் நாம வந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்க முடியும். ஒருவர் புலன்களின் செயல்களை, அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்ட், செயற்கையான முறையில் நிறுத்த விரும்பினால் அப்படின்னா மனசை கட்டுப்படுத்துறது, புத்தியை கட்டுப்படுத்துறது, புலன்களை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் வந்து இட் இஸ் நாட் ஃபீசிபிள். இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல இதெல்லாம் வந்து நம்மளால செயல்படுத்துறது என்பது, வெற்றி கொள்வது என்பது சாத்தியக்கூறுகள் வந்து மிக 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 குறைவு. அப்படி இருக்கும் எக்ஸாம்பிள் வந்து விஸ்வாமித்திரர் வந்து அவர் அந்த மாதிரி இதான் யோகத்துலதான் நிலை பெற்றார் இல்லையா? தியானத்துல உட்கார்ந்து. ஆனா மேனகையினுடைய அழகுக்கு பலியானார். சோ அது போன்ற பல நிகழ்ச்சிகள் புராணங்களிலும் உண்டு. இப்பையும் அது நிகழ்ந்த வண்ணம் தான் இருக்கு இல்லையா? ஒருவரின் மனம் மற்றும் உணர்வு நிலை, அதாவது மனசு மற்றும் வந்து கான்சியஸ்னஸ் இல்லையா, முழுவதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அன்றி புலன் நுகர்ச்சி ஆசைகளால் ஆக்கிரமிக்கப்படும் வாய்ப்பு எப்பொழுதுமே இருக்கும். எனி டைம் எந்த புலனாலுமே நாம் ஈர்க்கப்பட்டு விடும் இல்லையா? எஸ், நான் அந்த டிவி சீரியல் பார்க்க கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா அங்க பார்த்த உடனே, டிவி ஓடுறத பார்த்த உடனே நம்ம அங்க போய் உட்காரணும்னு தோணும் இல்லையா? சோ சக்தி வாய்ந்த ஒரு புலன் வந்து நம்மளை வந்து டிகிரேஷனுக்காக வந்து எடுத்துட்டு போயிட்டு. ஏன் டிவி சீரியல் பார்க்க கூடாது? அங்க இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களுடைய இதுவாவே நாம மாறி இருப்போம் இல்லையா? அந்த பாவம் எல்லாம் நம்ம கிட்டயும் வரும். அதே மாதிரிதான் நம்ம அடுத்தவர்கள்ட்டையுமே நாம செயல்பட ஆரம்பிப்போம் இல்லையா? அதெல்லாம் தவிர்க்கணும். நன்மையும் தீமை எல்லாம் கலந்ததுதான் அதுல. அதனால நம்ம எந்த இடத்துல நாம நன்மை செய்வோம், எந்த இடத்துல நாம அடுத்தவங்களுக்கு தீங்கு இழைப்போம், இதெல்லாம் நம்மளால கண்டிப்பா புரிஞ்சு கொள்ள முடியாது. அதுதான் இட் இஸ் பெட்டர் டு கெட் அதாவது சீசன்ட் ஒரு டிவோட்டி ஆகிறதா பெட்டர். அந்த இதெல்லாம் பார்ப்பதை தவிர்ப்பது என்பது மிக மிக உசிதமான செயல். மேலும் அந்த நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து நம்மகிட்டயும் வந்து சேரும். இந்த பதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒரு கருத்து மிகவும் முக்கியமானது. பிரசக்தம் அசதாம் பிதக, அதாவது மனம் எப்பொழுதும் அசத்தால், அதாவது தற்காலிக பூவிலக இருப்பால் கவரப்படுகிறார். சத் அசத் இல்லையா? அதாவது காரணம் மற்றும் விளைவு இல்லையா? அனைத்திற்கும் காரணம் எல்லாம் வல்ல இறைவன், அவர் எப்பொழுதுமே நித்தியம். அதே மாதிரி அதனுடைய விளைவுகள் எல்லாமே கர்மங்கள் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலத்துல அது வந்து மாற்றத்திற்கு உட்பட்டது இல்லையா? 5 விதமான, இன்னைக்கு பிரேமா மாதாஜி கேட்டாங்க வாட் ஆர் த 5 ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. இந்த 5 ஃபேக்டர்ஸ் வந்து நம்ம வந்து, அதாவது ஜீவன், பரமாத்மா, பிரகிருதி, காலம் மற்றும் கர்மம், இந்த 4மே நித்தியமானதுதான். ஆனா கர்மம் மட்டும்தான் மாறுபட்டது இல்லையா? அதாவது விளைவு மட்டும்தான் மாறுபட்டது. காரணம் என்பது ஒன்று, அது சுப்ரீம் காஸ். யாரு? அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் எல்லாம் வல்ல இறைவன். ஆனா விளைவுகள் என்பது இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்க்கக்கூடியது, அது மாற்றத்துக்கு உட்பட்டது. அது எல்லாம் இந்த ஜீவன்கள் செயல்படக்கூடிய தன்மையை கொண்டு அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்களோ அதற்கேற்ற விளைவுகளை வந்து அவர்கள் சந்திக்க நேரும் இல்லையா? அதே போலதான் இது ஒரு, அதாவது பிரசக்தம் அசதாம் பிதக, மனம் எப்பொழுதும் அசத், அதாவது தற்காலிக ரிலேட்டிவ் ட்ரூத் இல்லையா? அசத்தால் தற்காலிக பூவிலக இருப்பால் ஈர்க்கப்படுகின்றது. மிக பழமையான காலத்திலிருந்தே நாம் இயற்கையுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தினால், அதாவது தொன்று தொட்ட காலத்தினால் நாம் இந்த தற்காலிக உலக இயல்புக்கு பழக்கப்பட்டு விட்டோம் இல்லையா? இந்த டெம்பரரி இதுக்கு வந்து அதுதான் உண்மை அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா மாயையில இருக்கக்கூடியவர்கள் நம்ம கண்ணால பார்க்கறது மட்டும்தான் நாம கரெக்ட்னு நினைக்கக்கூடியவர்கள். பிரத்யக்ஷ பிரமாணம் இல்லையா? மனமானது பகவானின் நிலைத்த தாமரை திருடலில் பதிக்கப்பட வேண்டும். மனசை வந்து நாம எப்பவுமே பகவானுடைய திருப்பாதங்களில் நம்மளை வந்து
பர்மனண்டா பிக்ஸ் பண்ணிடணும், ஆணி போட்டு அடிச்சு வைக்கணும் நம்ம மனச, இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனசை நாம ஏற்படுத்திக் கொள்ளணும். சவை மனக, அதாவது கிருஷ்ண பாதார விந்தையோ, அதாவது சவை மனக இல்லையா, நம்முடைய மனது. கிருஷ்ண பாதார விந்தோ, அதாவது கண்ணனுடைய திருவடிகளில் நம்மள நாம அதான் நம்முடைய மனசை பதிய வைக்கணும். ஒருவர் பின்னர் எல்லாம் நன்றாக இருக்கும். அப்படி பதிய வைக்கக்கூடியவர்களுடைய செயல்கள் அனைத்துமே பக்குவத்தை அடையும். அவர் என்றைக்குமே கலங்க மாட்டார். இன்பம் துன்பம் எல்லாம் ஒன்று போலதான் இருக்கும் அப்படிப்பட்ட மனிதருக்கு. இவ்வாறு பக்தி யோகத்தின் சீரிய தன்மை இங்கு வலியுறுத்தப்படுகிறது, இல்லையா? சோ பக்தி யோகம் தான் முதன்மையானது என்பது இந்த இடத்துல அழகாக இந்த பதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் பதம் பிரேம மாதாஜி வாசிங்க. யமாதிபிர் யோக பதைரப்யயசஞ்ச சரத்யான விந்தே ஸ்ரத்தயான்விதஹ மயி பாவேன சத்யேன மத்ததா ஸ்வரவேன ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாமாதிபிர்யோக பதைரப்யசன் ஸ்ரத்தயான்விதஹ மயி பாவேன சத்யேன மத்ததா ஸ்ரவணேன ச. யம ஆதிபிகி, யமனுடன் தொடங்கி, யோக பதைகி, யோக முறையால், அப்யசன் பயிற்சி செய்தல், ஸ்ரத்தையா அன்பிதக சிறந்த நம்பிக்கையுடன், மயி என்னிடம், பாவேன பக்தியுடன், சத்யேன கலப்படமற்ற, மத்கதா என்னை பற்றிய கதைகள், சிரவணேன கேட்பதால், ச மற்றும். மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். கட்டுப்படுத்தும் யோக முறையினை பயிற்சி செய்வதன் மூலம் ஒருவன் இறை பக்தி உள்ளவராக வேண்டும் என்பதை பற்றி கேட்பதன் மூலமும், என் நாமத்தை உச்சரிப்பதன் மூலமும் கலப்படமற்ற பக்தி தொண்டிற்கு ஒவ்வொருவரும் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். பொருளுரை. யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியான மற்றும் சமாதி என்னும் 8 வேறுபட்ட நிலைகளில் யோக பயிற்சி செய்யப்படுகிறது. யம மற்றும் நியம என்றால் விதிமுறைகளை கண்டிப்புடன் பின்பற்றுவதன் மூலம் கட்டுப்படுத்தும் முறையை பயிற்சி செய்வது என்று பொருள்படும். ஆசன என்பது அமரும் நிலையை குறிக்கிறது. இவை பக்தி தொண்டில் உண்மையான நிலைக்கு ஒருவரை உயர்த்த உதவுகின்றன. உடற்பயிற்சி மூலம் யோகத்தை பயிற்சி செய்வது இறுதியான குறிக்கோள் அல்ல. மனத்தில் கவனம் செலுத்தி அதை கட்டுப்படுத்தும் உண்மையான பக்தி தொண்டில் ஒருவரை அமைக்க பயிற்றுவிப்பதாகும். பாவேன அல்லது பாவ என்பது யோக பயிற்சியிலும் வேறு எந்த ஆன்மீக முறையிலும் ஒரு மிக முக்கியமான ஆக்கக்கூறு ஆகும். பாவ என்பது பகவத்கீதையில் 10.8 விளக்கப்படுகிறது. புதாபாவ சமன்விதாக, ஒருவர் கிருஷ்ணருக்காக அன்பு செலுத்தும் எண்ணத்தில் ஆழ்ந்திருக்க வேண்டும். ஒருவர் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவானே எல்லாவற்றிற்கும் மூலப்பொருளாவார் என்றும் எல்லாம் அவரிடமிருந்து வெளிப்படுகிறது, அகம் சர்வசிய பிரபவ என்றும் தெரிந்து கொள்ளும் பொழுது பின்னர் ஒரு வேதாந்த பழமொழியாகிய ஜென்மாதியஸ்ய யதக, எல்லாவற்றின் உண்மையான மூலம் என்று புரிந்து கொள்கிறார். பின்னர் அவர் உளமுருகிய நிலையில் அல்லது பகவானுக்கான அன்பின் தொடக்க நிலையில் ஆழ்ந்திருக்க முடியும். ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவில் எவ்வாறு இந்த உருகிய நிலை அல்லது கடவுள் அன்பின் தொடக்க நிலை அடைய பெறுகிறது என்று மிக அழகாக விளக்குகிறார். முதலில் ஒருவர் மிகவும் இறைவனுக்கு நன்றி உள்ளவராக விளங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஸ்ரத்தையான் வித்தக, உண்மை யோக பயிற்சி மூலமாக விதி ஒழுங்குமுறைகளை பின்பற்றுவதன் மூலமும் அமரும் நிலைகளை பயிற்சி செய்வதன் மூலமாகவோ அல்லது முந்தைய பதத்தில் பரிந்துரைக்கப்பட்டது போல பக்தி யோகத்தில் நேரடியாக ஈடுபடுவதன் மூலமாகவோ புலன்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் இறைவனுக்கு நன்றி செலுத்தப்படுகிறது. பக்தி யோகத்தின் 9 வேறுபட்ட முறைகளில் முதலில் உள்ளதும் முதன்மையானதும் எதுவெனில் பகவானை பற்றி கேட்பதும் உச்சரிப்பதும் ஆகும். அதுவும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்கதா சிரவணேனச, ஒருவர் யோக முறையின் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றுவதன் மூலம் உண்மையின் நிலைக்கு வர முடியும்.
அதே குறிக்கோளை எளிமையாக பகவானின் எல்லாம் கடந்த தத்துவ செயல்கள் பற்றி கேட்பதன் மூலமும் உச்சரிப்பதன் மூலமும் அடைய முடியும். ச என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. பக்தி யோகம் நேரடியானது, பிற முறைகள் மறைமுகமானவை. ஆனால் மறைமுக முறை மேற்கொள்ளப்பட்டாலும் கூட ஒருவர் பகவானின் பெருமைகளை பற்றி கேட்கும் அல்லது உச்சரிக்கும் நேரடி முறைக்கு வந்தாலன்றி வெற்றி இல்லை. அதனால் சத்தியேன என்னும் சொல் இங்கு பயன்பட்டு இருக்கிறது. இந்த தொடர்பில் சத்தியேன என்றால் நிஷ்கப்படேன, வஞ்சகம் இல்லாமல் என்று பொருள் என்று ஸ்ரீதரர் உரைக்கிறார். மாயாவாதிகள் வஞ்சம் நிறைந்தவர்கள். சில சமயம் அவர்கள் பக்தி தொண்டை நிறைவேற்றுவது போல் பாசாங்கு செய்வார்கள். ஆனால் அவர்களின் இறுதியான எண்ணம் பரமனுடன் ஒன்றாவதாகும். இது வஞ்சகம் மற்றும் கபடமாகும். பாகவதம் இந்த வஞ்சகத்தை அனுமதிப்பதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தின் தொடக்கத்தில் பரமோ நிர்மத்சரானாம் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த ஆய்வு கட்டுரை பொறாமையிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்களுக்கே உள்ளது. அதே கருத்து இங்கு மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. ஒருவர் பரமபுருஷ பகவானுக்கு முற்றிலும் உண்மையானவராக பகவானின் பெருமைகளை பற்றி கேட்டு உச்சரிக்கும் முறையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் என்று வீடு பேற்றுக்கு வழி ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. ஸோ ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்கள் இந்த 2 ஸ்லோகங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான இன்ஃபர்மேஷன் தான் பிரபுபாதர் கொடுத்திருக்கிறது. ஸோ ஒரு ஆச்சாரியாவுடைய கருத்துக்கள் நம்ம வாசிக்கும் பொழுது அநேக புண்ணியத்தை செய்திருக்கணும் நம்ம, இல்லையா? அவ்வளவு பர்ஃபெக்டா அவர் எழுதியிருக்கார். யமாதிபீர் யோக பதைரப்யஞ ஸ்ரத்யான்விதஹ மயி பாவேன சத்யேன மக்கதா ஸ்ரவணேன ச. அதாவது நவவித பக்தி, அடுத்து அஷ்டாங்க யோக பயிற்சி, இதை பத்தி எல்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. யமா நியமா, யமா என்பது அதாவது எதெல்லாம் நியமங்கள் எல்லாம் நம்ம பரிபாலிக்கணும். யமா என்பது நம்ம எதெல்லாம் தவிர்க்கணும். அடுத்து ஆசனா, உட்காரக்கூடிய விதம், இல்லையா, தியான பயிற்சிகளுக்கு. அடுத்து பிராணயாமா, அதுக்கப்புறம் பிரத்யகாரா, புலன்களை எல்லாம் பக்குவமான இதுக்கு எடுத்துட்டு போறது. ஸோ எவ்வாறு ஆமை தன்னுடைய கூட்டுக்குள்ள புலன்களை எல்லாம் இழுத்துக்குதோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு இந்த புலன்கள் எல்லாம் வெளியில வாண்டரிங், இல்லையா? நம்ம இங்கே உட்காந்து தியானம் பண்ணின்ற மாதிரி இருக்கும். ஆனா அங்க அமெரிக்கால நம்ம பொண்ணு என்ன பண்றா, இங்க லண்டன்ல நம்ம பையன் என்ன செய்யறான், இப்படிதான் நமக்கு தோணும், இல்லையா? இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம் நம்ம. ஸோ அந்த மாதிரி நான் பிசிக்கலி மாத்திர புலன்களை உள்ளுக்குள்ள எடுத்துட்டு போறது கிடையாது, அந்த பாவத்தையே எடுத்துட்டு வரணும் நம்ம. அதாவது எல்லாத்தையுமே ஒன்றுபடக்கூடிய அந்த பாவத்தை இந்த புலன்கள் மீது நாம கண்டிப்பா செலுத்த வேண்டும். அதுதான் தியான பயிற்சிகள்ல முக்கியமான ஒன்று. அடுத்து தாரணா, அதன் மீது ஒரு முறை புலன்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வந்த பிறகு பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணி கொள்ளுதல், அதுலயே ஸ்திரமாக்கி கொள்ளுதுதான் தியானம். அதுக்கப்புறம் அவ்வாறு அதுல பக்குவம் அடைகிறது தான் சமாதி. இந்த 8 நிலைகள் ஆக்சுவலி. ஓகே, அதைதான் நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம். யமா ஆதிபி, யமனுடன் தொடங்கி யோகபதை யோக முறையால் அபியக்யங்க பயிற்சி செய்தால் ஸ்ரத்தையா அன்பிதக சிறந்த நம்பிக்கையுடன், சிறந்த நம்பிக்கை ஸ்ரத்தை, இல்லையா? மயி என்னிடம், பாவேன பக்தியுடன், சத்தியேன கலப்படமற்ற, மத் கதா என்னை பற்றிய கதைகள், ஸ்ரவணேன கேட்பதால் சா மற்றும். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வெறுமனே பக்தி தொண்டுல நாம சுலபமாக செயல்படும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி இந்த 8 பயிற்சிகள் எல்லாமே அதனுடைய பக்குவம் எல்லாம் நமக்கு தானா அமையும். அதை பத்தி நம்ம தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. யோக அதாவது ஞானம், கர்மம், பாதைகளால் வரக்கூடிய பலன்கள் அனைத்துமே நாம பக்தி யோகத்தை பக்குவமான முறையில் செயல்பட்டாலே கண்டிப்பா அதனுடைய தன்மைகள், குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கு கண்டிப்பா இன்கார்பரேட் ஆயிடும். ஸோ கட்டுப்படுத்தும் யோக முறையை பயிற்சி செய்வதன் மூலம் ஒருவன் இறைபக்தி உள்ளவராக வேண்டும். என்னை பற்றி கேட்பதன் மூலமும் என் நாமத்தை உச்சரிப்பதன் மூலமும் கலப்படமற்ற பக்தி தொண்டிற்கு ஒவ்வொருவருமே தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதாவது எவ்வாறு நாம இறைபக்தி உள்ளவராக மாற்றமடையணும்னா இந்த யோக பயிற்சி மூலயமா செய்யணும்ன்றதுன்னு சொல்றாரு. சாங்கிய பிலாசபியே அதன் அடிப்படையில தான், இல்லையா? யோக பயிற்சியின் மூலயமா தான் நடக்கிறது. ஆனா நமக்கு பக்தி அதை விட இன்னும் ஹையஸ்டா பக்தி, இறை பக்தியை உள்ளவராக வேண்டும். அப்படின்னா இறைவன் தாள் தன்னை
அதாவது படித்துக் கொள்ளக்கூடிய அத்தகைய பக்குவத்தை வந்து பெற்றிருக்க வேண்டும். மேலும் பகவானை பற்றி கேட்பதன் மூலமாகவும் அவருடைய நாமத்தை உச்சரிப்பதன் மூலமாகவும் கேவல பக்தி, அனன்ய பக்தி இல்லையா, அந்த பக்தி தொண்டருக்கு ஒவ்வொருவரும் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். சோ இந்த கான்செப்ட் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறதுனுடைய அவுட்கம் என்ன, விளைவு என்னன்னா, நம்மள நாம பக்தியில வந்து ஒரு கலப்படமற்ற பக்திக்கு நம்மள எடுத்து செல்லணும். சோ இந்த ஆசனங்கள் எல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. யமா மற்றும் நியமா விதிமுறைகளை கண்டிப்புடன் பின்பற்றுவது இல்லையா, அது முதல் மூலம் கட்டுப்படுத்தும் முறையை பயிற்சி செய்வது என்பது பொருள். ஆசன என்று அமரக்கூடிய நிலையை குறிக்கின்றது. இவை பக்தி தொண்டில் உண்மையான நிலைக்கு ஒருவரை, ஏன்னா உட்காரக்கூடிய போஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம உட்கார்ந்து தியான பயிற்சிகள் செய்யறோம்னாக்கா அதை ஸ்ட்ரெயிட்டா அப்படின்னா இந்த தலை, இந்த கழுத்து இல்லையா, இந்த முதுகு, இந்த கீழே மூலாதாரம் வரைக்குமே ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். பெண்டாகி இருக்கவே கூடாது. ஏன் பெண்டாக கூடாது? நம்ம சுவாச பயிற்சி செய்யும் பொழுது அந்த ஃப்ளோ வந்து அந்த மூலாதாரம் வரைக்குமே இந்த சுவாசம் எடுத்து செல்ல வேண்டும். சில பயிற்சிகள் எல்லாம் உண்டு. சில பயிற்சிகள் இந்த இந்த உடல்ல இருக்கக்கூடிய 7 சக்கரத்துல வந்து 3 சக்கரத்தை உபயோகிப்பாங்க, 4 சக்கரத்தை வந்து உபயோகிப்பாங்க. அதாவது 7 சக்கரத்துல வந்து உள்ள எடுத்துட்டு போனா 4 சக்கரத்துல வெளியே சுவாசம் விடுவாங்க. இப்படி யோக பயிற்சிகள் நிறையவே உண்டு இல்லையா. அப்போ அந்த யோக பயிற்சிகள் வந்து ஃப்ரீயா அந்த பிரீத் உள்ள போய் வரணும்னா நம்ம ஒரே நேர்கோட்டுல உட்காரக்கூடிய போஸ்டர்ல இருக்கணும். அதாவது கூன் போட்டு உட்கார்றது இதெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா. அந்த மாதிரி கழுத்து முன்னாடி வர்றது, இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. அப்பதான் அந்த யோக பயிற்சியில வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த இது வந்து கண்டிப்பா நன்மையை வந்து கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு கூட பக்குவம் கொடுக்கறது செகண்டரி. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே நல்ல விதத்துல வந்து செயல்பட்டால்தான் இல்லையா, பாடி ஹெல்த் இருந்தாதான் மென்டல் ஹெல்த்தும் வந்து கரெக்டா இருக்கும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, சோ இந்த யோக பயிற்சியை வந்து நம்ம சுறுசுறுப்போட இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். தொண்டில் இருப்பு ஒருவரால் அந்த செயல்களை உண்மையாக பக்தி தொண்டுள்ள ஒருவரை அமைக்க பயிற்றுவிப்பதாகும். ஃபர்ஸ்ட் இந்த புலன்களை எல்லாம் பக்குவப்படுத்தினாதான் பக்தி தொண்டுல வந்து நமக்கு இன்னும் சுலபமா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சது தியான பயிற்சிகள் கலியுகத்திற்கு அது அப்ளிகபிளே கிடையாது. இது சத்தியுகத்துக்கு வேணா அப்ளிகபிள் இருக்கலாம் இல்லையா. சத்தியுகத்துல எத்தனையோ லட்ச ஆண்டுகள் வந்து தியான பயிற்சியில, கர்தவ முனிவர் கூட அப்படிதான் இல்லையா, 1,00,000 ஆண்டுகள் வந்து தியானம் பயிற்சி செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அவங்களால உட்கார முடியும். நமக்கு வந்து 1 மணி நேரம் கண்டினியூஸா ஒரே நேர்கோட்டுல உட்கார முடியாது, 10 நிமிஷம் உட்கார முடியாது நமக்கு இல்லையா. அவ்வளவு குறைகளோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது யுகம் நாம. அதனால நம்ம டைரக்டா பக்திக்கு போய் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி பக்குவம் பண்ணிக்கிறது தான் நமக்கு நல்லது. இங்க இருந்து ஆரம்பிச்சு நம்ம பக்திக்கு போனா லேடர், யோகா லேடர் மேல போக முடியாது நமக்கு இல்லையா. பாவேன அல்லது பாவா என்பது யோக பயிற்சியிலும் வேறு எந்த ஆன்மீக முறையிலுமே மிக முக்கியமான ஆக்கக்கூறு ஆகும். பாவா என்பது பகவத்கீதையில வந்து 10 பாயிண்ட். பாவம் என்பது அதாவது சம்பந்தத்தை சொல்கின்ற 10.8 ஸ்லோகம் வந்து இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தை சொல்வது. சதுர் ஸ்லோகி 10.8 ஸ்லோகம்ல இருந்து 10.11 வரைக்குமே. புதபாவ சமன்விதா, ஒருவர் கிருஷ்ணருக்காக அன்பு செலுத்தும் எண்ணத்தில் ஆழ்ந்திருக்க வேண்டும். இது அழகான வரி இல்லையா. அன்பு நம்ம எல்லார்கிட்டயுமே நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட அன்பு செலுத்துறோமா இல்லையா? கண்டிப்பா செலுத்துறோம். நம்ம பிள்ளைகள், கணவன், மனைவி மீது, இப்படியா தாய் தந்தை மீது, சகோதரர்கள் மீது, சகோதரிகள் மீது, இல்லையா நண்பர்கள் மீது இல்லையா, இப்படி நம்ம வந்து அன்பை செலுத்துகின்றோம். ஏன்னா அவங்க எல்லாம் நம்ம நேரடியா பாக்குறதுனால அன்பு செலுத்தணும். எடுத்த உடனே அன்பு வராது. அவங்களோட பழகின பிறகு அவங்களுடைய நிலையை புரிஞ்சுக்கிறது, அவங்களுடைய குவாலிட்டிஸ் புரிஞ்சு நமக்கும் அந்த குவாலிட்டிஸ் பிடிச்சிருந்தாதான் அவங்க கிட்ட அன்பு செலுத்துவோம். இல்லைன்னா அப்படியே ஹாய் பை ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு நாம தூரமாக ஒதுங்கி விடுவோம். இதுதான் நம்ம செய்யக்கூடிய செயல் இல்லையா இந்த யுக உலகத்துல. அதனால கண்ணால இந்த கண்களால பார்க்க முடியாத கடவுள் மீது நாம அன்பு எவ்வாறு செலுத்துவது என்பது நமக்கு எப்பவுமே ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இதெல்லாம் இதெல்லாமே அனைத்தும் அவருடைய வஸ்துக்கள் என்பதை நாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று வேத சாஸ்திரங்கள் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய தாய் தந்தை சம்பாதியத்துல வந்து நாம் அதை உபயோகப்படுத்தும் போது அவ்வளவு கிராட்டிடியூடோட நன்றி கடனோட இருக்கும் இல்லையா. அப்ப இது எல்லாத்தையுமே நமக்கு தாய் தந்தையும் கொடுத்தவரும் அவர் தான் இல்லையா, ஒரு குருவை கொடுத்தவரும் அவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் மீது நமக்கு வந்து அன்பு செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை நாம வந்து அந்த பாவத்தை எடுத்துட்டு வரோம் இல்லையா. கண்டிப்பா வரும். இந்த உண்மையை நாம புரிந்து கொண்டால் இறைவன் தாள் நமக்கு வந்து அன்பு கலந்த பக்தி தானாகவே வரும்.
ஒருவர் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவானை எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளாவார் என்றும் அவரிடமிருந்துதான் வெளிப்படுகிறது. அகம் சர்வஸ்ய பிரபவ என்று தெரிந்து கொள்ளும் பொழுது பின்னர் ஒருவர் வேதாந்த பழமொழியாக ஜென்மாதஷ்ய யதக, ஜென்மாதஷ்ய யதக அப்படின்னாக்கா படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்றுமே அவரினுடைய ஆக்கத்தினால் தான் இயங்குகின்றது என்பதை எல்லாவற்றுக்கும் உண்மையான மூலம் என்று புரிந்து கொள்கிறார். பின்னர் அவர் உளமுற நிலையில் அல்லது பகவானுக்கான அன்பின் தொடக்க நிலையில் ஆழ்ந்திருக்க முடியும். அவருக்கு பகவானுடைய தன்மையை புரிந்து கொண்ட பிறகுதான் நம்ம அவர் தரப்புல அன்பு செலுத்த முடியும். வெறுமனே வறண்ட நிலையில இருந்து அன்பு செலுத்து, காட் இஸ் லவ், லவ் இஸ் காட் அப்படின்னு நம்ம ஒரு பிரேஸ போட்டுட்டா அது நடக்காது. கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையை உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள முயற்சி செய்த பிறகுதான் நாம எல்லாம் அவருடைய கருணையால் தான் இயங்குகின்றது என்பதை உணர ஆரம்பித்தால்தான் நாம அவர் தரப்பில் அன்பு செலுத்த முடியும். அது வரைக்கும் நம்மளால அன்பு செலுத்த முடியாது இல்லையா? நமக்கு யாராவது நன்மை செய்தால் மட்டும்தான் அவர் மீது நம்ம சிறு அன்பை செலுத்துகின்றோம். இந்த மாதிரி இவ்வளவு பெரிய நன்மை செய்திருக்கார் பகவான், அப்ப நம்ம அவர் மீது அன்பு செலுத்துவதற்கு எந்த தடையும் கிடையாது. ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வேண்டும். ரூப கோஸ்வாமி அவர்கள் பக்தி ரசாமிருத சிந்துவில் எவ்வாறு இந்த உருகிய நிலை இல்லையா, பாவபக்தி அல்லது கடவுள் அன்பின் தொடக்க நிலை ராகனுகா பக்தி பற்றி ரொம்ப அழகா எடுத்திருக்கிறது. எடுத்த உடனே ராகனுகா பக்தி வராது நமக்கு. நம்ம எல்லாரும் சாதன பக்தியிலிருந்து தான் போக முடியுமே. இன்றைக்கு பிரேமா மாதாஜி அதை தான் எடுத்தாங்க கிளாஸ். டைரக்ட்லி வி கேன் நாட் கோ டு த பாவா. அது வெரி வெரி ரேர். அது யாரோ ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்களுடைய பூர்வ ஜென்ம சுக்ருத்தி எப்படி இருக்கும்னா அந்த நிலையில அவங்க நிறைவடைந்திருப்பாங்க முந்தைய ஜென்மத்துல. அதாவது சாதனையை முடிச்சு பாவத்திற்கு வந்திருப்பாங்க ராகனுகா பக்தி அப்பதான் அவங்களால இந்த பிரபஞ்சத்துக்கு மீண்டும் பிறவி எடுக்கும் பொழுது எங்க விட்டாங்களோ அங்கிருந்து தொடங்க முடியும். அதை தவிர்த்து வேற எந்த மார்க்கமும் கிடையாது. நாம் எல்லாருமே சாதன பக்தி தான் இல்லையா? முதலில் ஒருவர் மிகவும் இறைவனுக்கு நன்றி உள்ளவராக விளங்க வேண்டும். கர்த்தசி கண்டிப்பா ஸ்ரத்தையான் விதக உண்மையான யோக பயிற்சியின் மூலமாக விதி ஒழுங்குமுறைகள் யமா நியமா இல்லையா பின்பற்றுவதன் மூலமும் அமரும் நிலைகளை பயிற்சி செய்தன், அதாவது ஆசனா அல்லது முந்தைய பதத்தில் பரிந்துரைக்கப்பட்டது போல பக்தி யோகத்தில் நேரடியாக ஈடுபடுவதன் மூலமோ புலன்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் இறைவனுக்கு நன்றி செலுத்தப்படுகிறது. எப்படி நாம நன்றி செலுத்துறோம்னா நம்முடைய ஆக்ஷன்ஸ் மூலியமா தான் இல்லையா? நம்ம பாவம், ஃபார் எக்ஸாம்பிள் பிரசாதம் நைவேத்தியம் பண்றோம். நைவேத்தியம் பண்ணும் பொழுதே அதுல ஸ்ரத்தையோட பண்ணணும். இது பகவானுக்கு இப்படி செய்தா நல்லா இருக்கும், இது ரொம்ப டேஸ்டா பகவானுக்கு நைவேத்தியமா படைக்கணும் அப்படின்னு நம்ம அந்த பாவத்தை கொண்டு வரணும். அவ்வாறு அந்த பாவத்தை ஈடுபாடோட ஸ்ரத்தையோட ரொம்ப கேர்ஃபுல்லா பகவானுக்கு எஸ் அதுல எல்லாமே கிளீன் பண்ணி தான் உபயோகப்படுத்தி இருக்கிறோமா, எதுவுமே ஏன்னா நம்ம அரிசியிலே எடுத்துட்டாலே வண்டு இருக்கும் இல்லையா? அந்த ஜீவனையும் நம்ம கொள்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது. எல்லா ஜீவன்களுக்கும் வாழ்வதற்கு தான் பகவான் இந்த இடத்துல கொடுத்திருக்காரு. அதனால அதை புடைச்சி தூரமா போட்டு அதுக்கப்புறம் தான் அதை தண்ணியில ஊத்தி அலசி அதுக்கப்புறம் தான் பண்ணணும். இப்படி ஒரு கேர்ஃபுல்னஸோட நம்ம செய்யணும். எப்படி வேணாலும் போட்டு அலசிட்டு நம்ம கண்டிப்பா உபயோகப்படுத்தக்கூடாது. அது கேர்லெஸ்னஸ். அப்படின்னா அந்த பாவம் அந்த இடத்துல இல்லை என்று பொருள் இல்லையா? பாவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாவா இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பக்தி பாவம் எவ்வாறு நம்ம வெளிப்படுத்துகின்றோம், அப்புறம் அதெல்லாம் கேர்ஃபுல்லா நைவேத்தியமா பிளேட்ல வச்சு துளசி தளத்தை வச்சு அந்த மந்திரத்தை சொல்லி அவருக்கு கண்ணா நீ எடுத்துக்கோ, எல்லாமல்ல இறைவனே இதை நீ ஸ்வீகரிப்பாயாக. ஏன் நீங்க எந்த ரூபத்துல நீங்க வேண்டீங்களோ அது நாராயணா இதை ஸ்வீகரித்துக்கொள் இல்லையா, கோவிந்தா இதை ஏற்றுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த பாவத்தை அன்பு கொண்டு நாம பகவானுக்கு அந்த இடத்துல கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அன்பு இல்லாம நாம் எல்லாத்தையுமே மெக்கானிக்கலா எடுத்துன்னு சொன்னா அதுல எந்த ஈடுபாடுமே இருக்காது. பகவான் அதை ஸ்வீகரிக்கவும் மாட்டார். இதுதான் உண்மை. பாவத்தை நாம வெளிப்படுத்தணும். அப்பயே சொல்லணும் பகவான்கிட்ட. 3 முறை நாம மகா மந்திரத்தை சொல்றோம் இல்லையா? ஒரு மந்திரம் எதற்கு நம்ம 3 தடவை சொல்லும் பொழுது, இது ஒன் ஆஃப் தி லெக்சர்ஸ் நான் கேட்டதை வச்சு நான் சொல்றேன். அதாவது முதலில் சொல்வது எதற்கென்றால் நாம எவ்வளவோ தவறுகள் இழைத்திருப்போம் இல்லையா? அந்த தவறுகள் நம்ம செய்யக்கூடிய இதுல இருந்தா மன்னிப்பு கோர வேண்டும். எனக்கு ஏதாவது நான் சிற்றறிவு படைத்தவன், நான் ஏதாவது தவறை இழைத்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுவாயாக என்று பகவான்கிட்ட கேட்டு மேலும் நெக்ஸ்ட் ரவுண்டு வாசிக்கும் பொழுது என்ன சொல்லணும், எனக்கு இனிமே இந்த மாதிரி தவறுகள் இழைக்காத ஒரு நிலையை எனக்கு ஆசீர்வதிக்கணும் என்று பகவானுடைய கருணை வேண்டும் என்று கேட்க வேண்டும். மேலும் அந்த திருத்தொண்டு கடைசி வரைக்கும் செய்யக்கூடிய பிராப்தத்தையும் நாம கேட்கிறோம். இதுதான் பகவான்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது. 3 கோரிக்கைகள்.
அனைத்தும் அவருக்கு நாம சமர்ப்பிக்கும் பொழுது பக்தியினுடைய பாவம் நமக்கு வெளிப்படணும். அதற்கு முதல்ல அனர்த்தங்களுக்கு நாம மன்னிப்பு கோரணும். இனிமே அனர்த்தங்கள் செய்யாம இருக்கிறதுக்கான பாதையை பகவான் வழிவகுத்து கொடுக்கட்டும்னு நம்பணும். அவர்கிட்ட அதை வந்து சமர்ப்பிக்கணும். மேலும் வந்து திருத்தொண்டு புரிவதற்கான மார்க்கத்தை அவர் கொடுக்கட்டும். அவ்வாறு தங்கு தடையின்றி செய்யக்கூடிய திருத்தொண்டு அப்படின்றதையும் கேட்கிறோம். இதுதான் நம்ம 3 times மகாமந்திரம் சொல்றோம் இல்லையா? ஸோ அது இதைதான் நம்ம யோசிக்கணும். அவர் அந்த பாவம் என்பது அப்பதான் நமக்கு வெளிப்படும். ஸோ அவ்வாறு நம்ம அந்த இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிக்கும் பொழுது பகவானும் வந்து நம்ம எவ்வாறு அன்பு கொண்டு அவருக்கு கொடுக்குறோமோ அது ரொம்ப டேஸ்டா இருக்கோ இல்லையோ, ஆனா நம்முடைய அன்பு டேஸ்டா இருக்கும் இல்லையா? அதே வந்து பகவான் நமக்கு வந்து ரெசிப்ரோகேட் பண்ணி அதை நாம ஸ்வீகரிக்கும் போது அது இன்னும் டேஸ்டா நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாரு. இட் வில் பி டேஸ்ட். ஒன் ஆஃப் த டிவோட்டிஸ்னுடைய ரியலைசேஷன் வந்து சொன்னாங்க, கோயில்ல இப்ப நான் போயிட்டு இருக்க கோயில்ல அவங்க தட் இஸ் த சீஃப் பிரீஸ்ட், அதாவது அந்த பிரசிடென்ட்டுடைய வைஃப், அவங்க என்ன அந்த மாதாஜி வந்து ஒரு முறை ஃபீஸ்ட் மாதிரி ஏற்பாடு பண்ண பிறகு 700-800 பேர் வந்து இது வந்து ஒரு டிவோட்டி சொன்னதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஒன் ஆஃப் த பிரம்மச்சாரி என்ன பண்ணாரு, ஆல்ரெடி உப்பு எடுத்து போட்டுட்டாராம். எடுத்து போட்டாச்சு ஜெகநாதருக்கு படைக்கிறதுக்கு. அந்த பிரசாதம் நைவேத்தியம் தயாரிக்கும் போது உப்பு போட்டு ஆட் பண்ணியாச்சு. உப்பு போடலை நினைச்சிட்டு இங்க இந்த பெரிய மாதாஜியும் போயிட்டு உப்பு மறுபடியும் எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்ட அந்த பிரம்மச்சாரி டிவோட்டி வந்து சொன்னார், ஆல்ரெடி நான் உப்பு ஆட் பண்ணிட்டேனே அப்படின்ட்டாராம். அவங்களுக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய பவுலு, பெரிய ப்ரிப்பரேஷன், 700-800 பேருக்கு வந்து படைக்கணும். இந்த சாதம் மீண்டும் படைக்கிறதுக்கு டைம் கிடையாது இல்லையா? இன்கிரீடியன்ஸ் வாங்கிட்டு வரணும், அதுக்கு டைம், அது ப்ரிப்பரேஷன் எல்லாமே கிடையாது. ஆனா இந்த உணவை கண்டிப்பாக பரிமாறித்தான் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இது உண்மையிலே நடந்த இன்சிடென்ட் என்று சொல்கிறார்கள். ஸோ அந்த பெரிய மாதாஜி சாட், தென் பகவான்கிட்ட பிரார்த்தனை, கண்டினியூஸ் பிரார்த்தனை ஷி வாஸ் டூயிங். ஸோ டில் பகவானுக்கு நைவேத்தியமா படைக்கிற வரைக்கும் படைச்சு ஒருத்தருக்கு வந்து இலையில போடுற வரைக்குமே வந்து ஷி வாஸ் ஃபுல்லி அப்சர்வ்ட் இன் த மெடிடேஷன். அதாவது பகவான் மீது பக்தி கொண்டு, பகவானே இதை நான் தவற இழைத்தாச்சு, இதை நீ வந்து நல்ல பிரசாதமாக நீ வந்து அனைவருக்கும் உண்ணக்கூடிய விதத்துல உன்னுடைய கருணையாளர் வந்து கண்டிப்பாக நிகழும் அப்படின்ற அந்த உறுதியை வைத்து அவங்க வந்து உட்கார்ந்து ஜபத்தை வந்து செய்தார்களாம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பரிமாறும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்டா இருந்தது. உப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கக்கூடிய அந்த நிலையே இல்லையா, கரெக்டா இருந்த நிலை வந்தது என்று சொல்லப்படுகிறது. சோ நாம எந்த அளவுக்கு உருக்கமாக நாம பகவான்கிட்ட வந்து பக்தி கொள்கின்றோமோ அப்ப அதற்கேற்ற நிலைதான் வந்து வெளிப்படும் என்பது இந்த பாவத்துல இருந்து. அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு இல்லையா? சோ ஒருவர் யோக முறையின் விதிகளை ஒழுங்குமுறையில் இதெல்லாம் நம்ம செய்யலாம். ஆனா இதெல்லாம் ஒரு மெக்கானிக்கலா தான் நம்மளால செய்ய முடியும். ஏன்னா அதுக்கு நமக்கு நல்லா கைட் பண்றவங்க கிடையாது இல்லையா? சோ அதுல வந்து பக்குவம் அடையறதுக்கான மார்க்கம் என்னென்று எடுத்துரைக்கிறவங்க கிடையாது. இதெல்லாம் வந்து கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்றுதான் யோக பயிற்சிகள் வந்து. ஆனா அது கடினமான ப்ராசஸ். நமக்கு தெரிஞ்சது சுலபமா இறைவன் தாள் பக்தியை வந்து செலுத்துவது என்பது சுலபம். ஆனா அதை வந்து பாவத்தை கொண்டு எடுத்து செல்வதுதான் கடினம். அந்த பாவத்தை தான் நம்ம வந்து மிஸ் பண்றோம். அந்த பாவத்தை நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு வரோம். சா என்னும் சொல் வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. அதாவது அதே குறிக்கோளை எளிமையாக பகவானின் எல்லாம் கடந்த தத்துவ செயல்களை பற்றி கேட்பதன் மூலமும் உச்சரிப்பதன் மூலம் அடைய முடியும் இல்லையா? சிரவணம் கீர்த்தனம் பண்ணும்போது வரும். பக்தி யோகமானது நேரடியானது, டைரக்ட். ஆக்சுவலி பிற முறைகள் வந்து எல்லாமே மறைமுகம் தான் இல்லையா? தியானத்துல வந்து நம்ம என்ன பண்றோம்ட்டு யாருக்காவது தெரியுமா? உள்ளுக்குள்ள இருந்து நம்ம எல்லாத்தையுமே பக்குவப்படுத்தணும்னு அதற்கான பயிற்சியில ஈடுபட்டு இருப்போம். ஆனா வெளிப்புறத்துல எதுவுமே தெரியாது. ஆனா பக்தி வந்து வெளியில தெரிஞ்சிடும் இல்லையா? பக்தியினுடைய பாவத்தையும் நம்மளால சுலபமாக வந்து கண்டுபிடிச்சு முடியும். அவர் உண்மையிலே பக்தி கொண்டுதான் வந்து பக்தி செய்கிறாரா, இல்லை பகட்டுக்காக பக்தி செய்கிறாரா, எல்லாமே நம்மளால ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வெரி டைரக்ட் ஹிட் இல்லையா? ஒருவர் பகவானின் பெருமைகளை பற்றி கேட்கும் அல்லது உச்சரிக்கும் நேரையான முறைக்கு வந்தால் இன்றி வெற்றி இல்லை. சிரவணமும் கீர்த்தனமும் இல்லைன்னா கண்டிப்பா பக்தியில வந்து முன்னேறவே முடியாது. அதனால் சத்தியேன என்னும் சொல் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தொடரில் சத்தியேன என்றால் நிஷ்பகடேன, நிஷ்கபடேன அப்படின்னு கபடமற்ற நிலை. நிஷ் என்றால் இல்லை, கபடம் என்றால் போலியான தன்மை, வஞ்சகத்தன்மை. பக்தியில வஞ்சகம் கண்டிப்பா பண்ணவே முடியாது இல்லையா? ஏமாற்ற முடியாது பக்தியில. நான் பக்தி கொள்கின்றேன் என்று சும்மா நான் வந்து செய்தால் அது பக்தியே இருக்காது. அது நம்ம கண்டினியூ பண்ண கூட முடியாது. பகவான் விடவே மாட்டார். ஸ்ரீதர் சுவாமி அவர்கள் இதை வந்து எடுத்துரைக்கிறார். மாயவாதிகள் வந்து வஞ்சகம் நிறைந்தவர்கள். எதற்காக சொல்கின்றார் என்றால் அவர்கள் வந்து
பகவானுடைய ரூபம், அதனால் செய்யக்கூடிய பக்தியை அவர்கள் ஏற்றுக்கொள்வதே கிடையாது இல்லையா. அவர்கள் வெறுமனே தியான பயிற்சிகள், சோ அகம் பிரம்மாஸ்மி தியானத்துல சமாதி நிலையில் ஆன பிறகு பகவானோட இணைந்து விடுவது, இது ஒண்ணுதான் அவர்களுக்கு தெரிந்த உண்மை. அதுதான் உண்மை என்று அவர்கள் நம்புவார்கள். அதை தவிர்த்து வேற எதுவும் உண்மை கிடையாது. சோ நம் பக்திய பாவம் சொல்லும் பொழுது அதெல்லாம் மாயை என்று எடுத்து சொல்பவர்கள். அதனாலதான் அவர்கள் எல்லாமே வஞ்சகர்கள் என்று இந்த இடத்துல ஸ்ரீதர் சுவாமி அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார். ஆனால் அவர்களின் இறுதியான எண்ணம் பரமனுடன் இணை சாயுஜ்ய முக்தி தான். இது வஞ்சகம் மற்றும் கபடம். ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பு இல்லையா, இந்த பௌதிக உலகத்தினுடைய துயரங்கள்ல இருந்து நம்ம விட்டு போயிடணும்பா, போரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை. சோ அவரோட அந்த ஆத்ம ரூபத்துல இணைந்து விட வேண்டும் என்று எண்ணம். இது தவறு. பாகவதம் எப்பொழுதுமே பகவானுக்கு இறை தொண்டு புரியறதுக்கான பாக்கியத்தை தான் ஒரு பக்தன் கேட்க வேண்டும். சோ இந்த இக உலக கடினங்களிலிருந்து நாம வெளிப்பட வேண்டும் என்பது குறிக்கோள் கிடையாது. சோ இந்த அல்டிமேட்லி நம்ம பக்தி கொள்ளும் பொழுது இந்த இக உலக துன்பத்துல இருந்து நமக்கு பகவான் மோட்சத்தை கொடுக்கிறார். அதனால இலக்கு நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனால ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த ஆய்வு கட்டுரை பொறாமையிலிருந்தும் முற்றிலும் விடுபட்டவர்களுக்கே உள்ளது. அதே கருத்து இங்க மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. அதாவது காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரமற்றவர் நிர்மக்ஷரானாம் இல்லையா. ஃபர்ஸ்ட் ஜென்மாதஷ்யத அந்த ஸ்லோகம் அதுதான் எடுத்துரைக்கிறது. நிர்மக்ஷராம். நிர்மக்ஷராம் என்பது, மக்ஷரம் என்பது பொறாமை, நீர் என்றால் இல்லை இல்லையா. அததான் பகவான். நமக்கு பொறாமைக்கு இடமே கிடையாது பக்தி தொண்டுல. ஒருவர் பரமபுருஷ பகவானுக்கு முற்றிலும் உண்மையானவராகும் பகவானின் பெருமைகளை பற்றி கேட்கும் உச்சரிக்கும் முறையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் அன்றி வீடு பேற்றுக்கு வழி மினிமமா மோட்சமே வராது அவங்களுக்கு. பக்தி தொண்டு செகண்ட், மோட்சத்திற்கான எலிஜிபிலிட்டி கூட அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய பக்தி பாதை ஒவ்வொருத்தருடைய பக்தி பாதை பக்குவம் எல்லாமே வேறுபட்டு இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அவருடைய கர்ம பலன் இல்லையா. சோ நம்மளே எல்லாருமே இப்ப பிரேமா மாதாஜியுடைய பக்தி வேறு, பத்மா மாதாஜியுடைய பக்தி வேறு இல்லையா. அந்த பாவமே வேறு. ஏன்னா அவங்களுடைய கர்ம பலன் வேறு. அதனால அவங்கள மாதிரி இவங்க இல்லையே, இவங்கள மாதிரி அவங்க இல்லையே நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பா முடியாது. ஒவ்வொருத்தருடைய வேலை. ஒரு சில குவாலிட்டிஸ்ல இவங்க மேன்மையா இருப்பாங்க, ஒரு சில குவாலிட்டிஸ்ல இவங்க மேன்மையா இருப்பாங்க இல்லையா. காமன். என்னுடைய பாவமே வேறு, ராதிகா மாதாஜி பாவமே வேறு இல்லையா. அந்த மாதிரி we're all in the neophyte. எல்லாருமே நாம் எல்லாருமே சாதனை பக்தாளர்களா தான் இருக்கோம் நாம் இன்னும். ஆனா அந்த நிலைகள், அதுலயுமே நிலைகள் வேறுபட்ட நிலையில தான் நாம் எல்லாருமே இருக்கோம். ஒருத்தரை போல ஒருத்தர் கிடையாது. அதனால we should never compare. கம்பேரிசன் வந்த பிறகுதான் இந்த காம, குரோத, லோப, மத, மக்ஷரம் எல்லாமே வர்றதுக்கு காரணம் அதுதான். ஒருத்தரை போல ஒருத்தர் நாம் எதிர்பார்க்கவே கூடாது. அது மிக மிக தவறு. ஒருத்தருக்கே உரித்தான அந்த இயல்புகளை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அவ்வாறு நாம் இருந்தாலே உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நாம செல்ல முடியும் இல்லையா. இல்லைன்னா நாம நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு எல்லாவற்றையுமே நாம செயல்படுத்தி கொண்டிருப்போம். அது எப்பவுமே நம்மள கட்டுண்ட நிலையில இருக்கிறதுக்கான மார்க்கத்தை மட்டும் தான் ஏற்படுத்திக்கணும். we should